मैत्रीं भजत अखिल हृज्जेत्रीं, मैत्रीं भजत अखिल हृज्जेत्रीं, मैत्रीं भजत अखिल हृज्जेत्रीं। आत्मवदेव परानपि पश्यत, आत्मवदेव परानपि पश्यत, युद्धं त्यजत स्पर्धां त्यजत, युद्धं त्यजत स्पर्धां त्यजत, त्यजत परेष्वक्रममाक्रमणम्, त्यजत परेष्वक्रममाक्रमणम्। मैत्रीं भजत अखिल हृज्जेत्रीं, जननी पृथ्वी कामदुघास्ते, जननी पृथ्वी कामदुघास्ते, जनको देवः सकलदयाळुः, जनको देवः सकलदयाळुः। दाम्यतदत्त दयद्वं जनतां, दाम्यतदत्त दयद्वं जनतां, श्रेयो भूयात् सकलजनानां, श्रेयो भूयात् सकलजनानां, श्रेयो भूयात् सकलजनानां, श्रेयो भूयात् सकलजनानां, श्रेयो भूयात् सकलजनानां। तिरिवाशरणम्। मैत्रीं भजत। पाडियवर् कुमारी शिवश्री स्कंदप्रसाद्। பிரிவாசரணம். வணக்கம். பிரிவா வானொலியின் காலை நிகழ்ச்சிகளுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். முதலில் பிரிவா சுப்பிரபாதம். பிரிவாசரணம். பிரிவா சுப்பிரபாதம். பாடியவர் ஸ்ரீமதி லதா ஸ்ரீதரன் அவர்கள். निमीलिताक्षम् लोकत्रियामासु विनिद्रमेनम्, लोकस्य रीत्या हि निबोधयामि साक्षात् गुरुं चन्दिरशेखरेन्द्रम्, साक्षात् गुरुं चन्दिरशेखरेन्द्रम्। प्रातः सरोज कुसुमानि विहाय निद्रां, बालारुणा तपसुवर्णमयानि नित्यं, कूजन्मराल कलगं सर्वैः स्तुवन्ति श्रीचन्द्रशेखर गुरो तव सुप्रभातम्, श्रीचन्द्रशेखर गुरो तव सुप्रभातम्। भृङ्गाश्च पीतमधुमत्त विलासिनिभिः युक्ता सरोज वनजात सुरेणु पीताः, त्वां स्तुवन्ति मधुरैः कलगुञ्जनैः स्वैः, श्रीचन्द्रशेखर गुरो तव सुप्रभातम्, श्रीचन्द्रशेखर गुरो तव सुप्रभातम्।
ఏలాలమంగనవమాలతి మల్లికాద్యాః గంధీని నిత్యమమలాని లతాసుమాని అర్చంతి పల్లవకరైర్వినతా గృహీత్వా శ్రీచంద్రశేఖర గురో తవ సుప్రభాతం శ్రీచంద్రశేఖర గురో తవ సుప్రభాతం తుభ్యం రసాల కదలీ పనసాది వృక్షా కూజన్ ద్విగంగ నివగైర్మధురం స్తువంతః మాద్వీక సంగ మధురం ఫలముద్వహంతి శ్రీచంద్రశేఖర గురో తవ సుప్రభాతం శ్రీచంద్రశేఖర గురో తవ సుప్రభాతం కావేరి వారి కృతమంజన పూత దేహా వేదాది మంత్ర నివగైర్ముఖరీకృతాశా విప్రాస్తువంతి సతతం నతమస్తకాత్మాం శ్రీచంద్రశేఖర గురో తవ సుప్రభాతం శ్రీచంద్రశేఖర గురో తవ సుప్రభాతం భక్తాశ్చ తే విహిత కర్మ చ యా విశుద్ధాః భక్త్యార్జితాఖిల విశిష్ట ఫలైకహస్తాః త్వద్దర్శనమగకరం పరిలబ్ధు కామాః శ్రీచంద్రశేఖర గురో తవ సుప్రభాతం శ్రీచంద్రశేఖర గురో తవ సుప్రభాతం భూత్యాసి తేన వపుషా భువి శైవ తత్వం శక్త్యార్పితేన మనస వరశాక్త తత్వం నారాయణేతి వదతా వదనేన విష్ణోః తత్వం త్వయా ప్రకటితం తవ సుప్రభాతం తత్వం త్వయా ప్రకటితం తవ సుప్రభాతం స్వామిన్ పదాబ్జమధుపాయివ భక్తలోకాః సేవాం విధాతు మధునా తవ జాగరూకాః ఉత్తిష్ట పంకజ పదాని నిదాయ భూమౌ పూర్వం వదామి వినతస్తవ సుప్రభాతం పూర్వం వదామి వినతస్తవ సుప్రభాతం ఇత్యష్టకం శుభకరం కలికల్మషగ్నం భక్తేన కేనచిదగో పరిజల్పితం చ ఉత్తాయ జల్పతి నరో వినత ప్రభాతే సన్మంగళాని లభతే బహుదాతి శీఘ్రం సన్మంగళాని లభతే బహుదాతి శీఘ్రం సన్మంగళాని లభతే బహుదాతి శీఘ్రం హర శంకర జయ జయ శంకర హర హర శంకర జయ జయ శంకర హర హర శంకర జయ జయ శంకర హర హర శంకర హర హర శంకర జయ జయ శంకర హర హర శంకర పురాణానా
स्मृति पुराणानाम् आलयं करुणालयं नमामि भगवत्पादम् शंकरं लोकशंकरं हर हर शंकर जय जय शंकर हर हर शंकर பெரியவாச்சரணம் பெரியவா கராவலம்பம் பாடியவர் ஸ்ரீமதி லதா ஸ்ரீதரன் அவர்கள். பிராத ஸ்மராமி பவதீய முகாரவிந்தம் மந்தஸ்மிதம் ச ஜனிதாபகரம் ஜனானாம் प्रातस्मरामि भवदीयमुकारविन्दम् मन्दस्मितं च जनितापहरं जनानां सम्पत्करीं च भवतोऽत्र कटाक्षलक्ष्मीं काञ्चीमठेश मम देहि करावलम्बम् सम्पत्करीं च भवतोऽत्र कटाक्षलक्ष्मीं काञ्चीमठेश मम देहि करावलम्बम् काञ्चीमठेश मम देहि करावलम्बम् काञ्चीमठेश मम देहि करावलम्बम् काञ्चीमठेश मम देहि करावलम्बम् प्रातस्मरामि कलिदोषहराणि यानि हृद्यानि दिव्यमधुराणि मनोहराणि प्रातस्मरामि कलिदोषहराणि यानि हृद्यानि दिव्यमधुराणि मनोहराणि वाक्यानि तेऽध्यवदनाम्बुजनिर्गतानि काञ्चीमठेश मम देहि करावलम्बम् वाक्यानि तेऽध्यवदनाम्बुजनिर्गतानि काञ्चीमठेश मम देहि करावलम्बम् काञ्चीमठेश मम देहि करावलम्बम् काञ्चीमठेश मम देहि करावलम्बम् काञ्चीमठेश मम देहि करावलम्बम् वक्षस्थलं विमलहेम समानवर्णम् भस्माङ्कितं जनमनोहरकुङ्कुमाक्तम् वक्षस्थलं विमलहेम समानवर्णम् भस्माङ्कितं जनमनोहरकुङ्कुमाक्तम् प्रातस्मरामि भवतोऽत्र चिरं महात्मन् काञ्चीमठेश मम देहि करावलम्बम् प्रातस्मरामि भवतोऽत्र चिरं महात्मन् काञ्चीमठेश मम देहि
करावलंबम कांची मठेश मम देहि करावलंबम कांची मठेश मम देहि करावलंबम कांची मठेश मम देहि करावलंबम मत्ते भतुल्य गमनं च निरीक्ष्यतेद्य यात्वा वनांतरमनंत गजाश्चलीनाः मत्ते भतुल्य गमनं च निरीक्ष्यतेद्य यात्वा वनांतरमनंत गजाश्चलीनाः प्रातः स्मरामि गजराजगतिं तवेदम् कांची मठेश मम देहि करावलंबम् प्रातः स्मरामि गजराजगतिं तवेदम् कांची मठेश मम देहि करावलंबम् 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 दक्षेण दण्डमवलम्ब्य सदैतरेण हस्तेन चारुकलशं च विराजमानम् दक्षेण दण्डमवलम्ब्य सदैतरेण हस्तेन चारुकलशं च विराजमानम् रक्ताम्बरं च तव चारु कटिं स्मरामि कांची मठेश मम देहि करावलंबम् रक्ताम्बरं च तव चारु कटिं स्मरामि कांची मठेश मम देहि करावलंबम् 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 विस्मृत्य दोषमखिलं च ममापराधम् त्रातुं च याद्य भगवन् कृतबद्ध दीक्षा विस्मृत्य दोषमखिलं च ममापराधम् त्रातुं च याद्य भगवन् कृतबद्ध दीक्षा प्रातः स्मरामि यति पुंगवतेऽनुकम्पां कांची मठेश मम देहि करावलंबम् प्रातः स्मरामि यति पुंगवतेऽनुकम्पां कांची मठेश मम देहि करावलंबम् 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 प्रातः स्मरामि भवदीय पदारविन्दम्
यस्मात् प्रयान्ति दुरितानि महान्ति तानि प्रातस्मरामि भवदीय पदारविन्दम् यस्मात् प्रयान्ति दुरितानि महान्ति तानि आयान्ति तानि मुहुरुद्य सुमङ्गलानि काञ्चीमठेश मम देहि करावलम्बम् आयान्ति तानि मुहुरुद्य सुमङ्गलानि काञ्चीमठेश मम देहि करावलम्बम् काञ्चीमठेश मम देहि करावलम्बम् काञ्चीमठेश मम देहि करावलम्बम् काञ्चीमठेश मम देहि करावलम्बम् स्नानाश्च पानाश्च निषेवणाश्च ध्यानाश्च पापानिलयं प्रयान्ति स्नानाश्च पानाश्च निषेवणाश्च ध्यानाश्च पापानिलयं प्रयान्ति हे तीर्थपादानुसवं पदं ते तीर्थं च तीर्थीकरणं भजामि हे तीर्थपादानुसवं पदं ते तीर्थं च तीर्थीकरणं भजामि काञ्चीमठेश मम देहि करावलम्बम् काञ्चीमठेश मम देहि करावलम्बम् பெரிவா சரணம். பெரிவா வானொலி நேயர்களுக்காக இந்த கொரோனாங்கிற ஒரு கொடிய நோய் உலகை விட்டு போய் எல்லோரும் ஆரோக்கியமா சௌக்கியமா வாழறதுக்காக ஜெகத்குரு சங்கராச்சாரியர் ஸ்ரீ காஞ்சி காமகோடி பீடாதிபதி
ஸ்ரீ சங்கர விஜயேந்திர சரஸ்வதி பாலபிரிவா இந்திராட்சி சிவகவச்சம் அப்படிங்கிற ஒரு ஸ்லோகத்தை பாராயணம் பண்ண சொல்லியிருக்கா. அதனால குரு ஆணைப்படி இந்த இந்திராட்சி சிவகவச்ச ஸ்லோகத்தை பெங்களூர் பசவங்குடி ஸ்ரீ சத்குரு வேத பாடசாலை அத்தியாபகர் பிரம்மஸ்ரீ டாக்டர் சீனிவாச சர்மா அவர்கள் தங்களோட மாணவர்களோட சொல்றத இப்ப பெரியவா வானொலியில ஒலிபரப்பப்படுறது. இத கேட்டாலே இது ஒலிக்கிற இடத்திலேருந்தே வியாதி முதலான சகல கஷ்டங்களும் போகும் அப்படின்னு மகாபெரிவாளும் சொல்லியிருக்கா, காஞ்சி ஆச்சாரியாலும் ஆன பண்ணியிருக்கா. அதுபடி உங்களுக்கு இந்த இந்திராட்சி சிவகவச்ச ஸ்லோகம் வழங்கப்படுறது. பெரியவா சரணம். ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். மகாகணபதயே நமஹ. வாக்தேவ்யை நமஹ. மாத்ருப்யோ நமஹ. பித்ருப்யோ நமஹ. ஆச்சார்யேப்யோ நமஹ. அதிதி தேவதாப்யோ நமஹ. ஸ்ரீ சத்குரு பரப்ரஹ்ம தேவதாப்யோ நமஹ. சர்வ மங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே த்ரியம்பகே தேவி நாராயணி நமோஸ்துதே. நமோ தேவ்யை மகாதேவ்யை சிவாயை சததன்னமஹ. நம பிரகிருத்யை பத்ராயை நியதாஃ ப்ரணதாஸ்மதாம். ஓம் ஸ்ரீ ஜகதம்பாயை நமஹ. அத இந்திராக்ஷி ஸ்தோத்ரம். ஓம் அஸ்ய ஸ்ரீ இந்திராக்ஷி ஸ்தோத்ர மஹாமந்த்ரஸ்ய ஷசி புரந்தர ரிஷிஹ அனுஷ்டுப் சந்தஹ ஸ்ரீ இந்திராக்ஷி தேவத மஹாலக்ஷ்மீர் பீஜம் புவனேஸ்வரி சக்திஹ மாஹேஸ்வரி கீலகம் ஸ்ரீ இந்திராக்ஷி தேவி பிரசாத சித்யர்த்தே ஜபே விநியோகஹ. ஓம் அத கரண்யாசாங்கன்யாசஹ. ஓம் இந்திராக்ஷீம் அங்குஷ்டாப்யாம் நமஹ. ஓம் மகாலக்ஷ்மீம் தர்ஜனீப்யாம் நமஹ. ஓம் மாஹேஸ்வரீம் மத்யமாப்யாம் நமஹ. ஓம் அம்புஜாக்ஷீம் அநாமிகாப்யாம் நமஹ. ஓம் காத்யாயனீம் கனிஷ்டிகாப்யாம் நமஹ. ஓம் கௌமாரீம் கரதலகரபிருஷ்டாப்யாம் நமஹ. ஓம் இந்திராக்ஷீம் ஹ்ருதயாய நமஹ. ஓம் மகாலக்ஷ்மீம் சிரசே ஸ்வாஹா. ஓம் மாஹேஸ்வரீம் சிகாயை வஷட். ஓம் அம்புஜாக்ஷீம் கவசாயஹும். ஓம் காத்யாயனீம் நேத்ரத்ரயாய வௌஷட். ஓம் கௌமாரீம் அஸ்த்ராய ஃபட். பூர்புவஸ்ஸுவரோமிதி திக்பந்தஹ. தியானம். ஓம் நேத்ராணாம் தஷபிஷதைஃ பரிவ்ருதா மத்யுக்த சர்மாம்பராம் ஹேமாபாம் மகதீம் விளம்பித சிகா மாமுக்த கேசான்விதாம் கண்டா பண்டித பாத பத்மயுகளான் நாகேந்திர கும்பஸ்தனீம் இந்திராக்ஷீம் பரிசிந்தயாமி சததம் பிரத்யக்ஷ சித்தி பிரதாம் இந்திராக்ஷீம் த்விபுஜாம் தேவீம் பீத வஸ்த்ரத்வயான்விதாம் வாமஹஸ்தே வஜ்ரதரான் தக்ஷிணேன வரப்ரதாம் இந்திராக்ஷீம் நௌமி யுவதீம் நானாலங்கார பூஷிதாம் பிரசன்னபதனாம் போஜாபப்சரோ கணசேவிதாம். ஓம் அத
इन्द्राक्षीस्तोत्र प्रारम्भः। इन्द्र उवाच ॐ इन्द्राक्षी पूर्वतः पातु पात्वाग्नेयान्तथेश्वरी कौमारी दक्षिणे पातु नैरृत्यां पातु पार्वती वाराही पश्चिमे पातु वायव्ये नारसिंह्यपि उदीच्यां कालरात्रिर्मामीशान्यां सर्वशक्तयः भैरव्योर्ध्वं सदा पातु पात्वधो वैष्णवी तथा ये बन्दश दिशो रक्षेत् सर्वाङ्गं भुवनेश्वरी इन्द्राक्षी नाम सा देवी दैवतैः समुदाहृता गौरीशाकम्भरी देवी दुर्गानां नीतिविश्रुता कात्यायनी महादेवी चण्डघण्टा महातपाः सावित्री सा च गायत्री ब्रह्माणि ब्रह्मवादिनी नारायणी भद्रकाली रुद्राणी कृष्णपिंगला अग्निज्वाला रौद्रमुखी कालरात्री तपस्विनी मेघस्वना सहस्राक्षी विकटांगी जडोदरी महोदरी मुक्तकेशी घोररूपा महाबला अजिता भद्रदानन्ता रोगहर्त्री शिवप्रिया शिवदूती कराली च शक्तिश्च परमेश्वरी आर्यादाक्षायणी चैव गिरिजा मेनकात्मजा महिषासुरसंहारी चामुण्डा सप्तमातृका सर्वरोगप्रशमनी नारायणी नमोऽस्तु ते इन्द्राणी चेन्द्ररूपा च इन्द्रशक्तिः परायणी वाराही नारसिंही च भीमा भैरवनादिनी सदा सम्मोहिनी देवी सुन्दरी भुवनेश्वरी एकाक्षरी महामायी एकाङ्गी एकनायकी कोमलश्यामलारूपी कोटिसूर्यप्रकाशिनी श्रुतिस्मृतिर्धृतिर्मेधा विद्यालक्ष्मी सरस्वती अनन्ता विजयापर्णा मानस्तोकापराजिता भवानी पार्वती दुर्गा हैमवत्यम्बिका जया शिवा भवानी रुद्राणी शङ्करार्धशरीरिणी ऐरावतगजारूढा वज्रहस्ता धनुर्धरा ऐन्द्री देवी सदा कालम् शान्तिमाशु करोतु मे एतैर्नामपदैर्दिव्यैस्तुता शक्रेण धीमता आयुरारोग्यमैश्वर्यमपमृत्युभयापहम् क्षयापस्मारकुष्ठादि तापज्वरनिवारणम् शीतज्वरनिवारणमुष्णज्वरनिवारणम् सन्निज्वरनिवारणम् सर्वज्वरनिवारणम् सर्वरोगनिवारणम् सर्वशत्रुनिवारणम् महाभयनिवारणम् मनःक्लेशनिवारणम् शतमावर्तयेद्यस्तु मुच्यते व्याधिबन्धनात् आवर्तयन् सहस्रं तु लभते वाञ्छितं फलम् एतत्स्तोत्रं जपेन्नित्यं सर्वव्याधिविनाशनम् रणे राजभये चोरे सर्वत्र विजयी भवेत् सर्वमङ्गलमाङ्गल्ये शिवे सर्वार्थसाधिके शरण्ये त्र्यम्बिके गौरिनारायणि नमोऽस्तु ते त्रिपाद्भस्मप्रहरणस्त्रिशिरारक्तलोचनः स मे प्रीतः सुखं दद्यात् सर्वामय पतिर्ज्वरः
ज्वरं च ज्वरसारं च ज्वरातिसारमेव च सन्निपातज्वरं चैव शीतोष्णज्वरमेव च कौबेरं ते मुखं रौद्रं नन्दिमन्नन्दिमावह ज्वरं मृत्युभयं घोरं ज्वरं नाशय मे ज्वर ॐ भस्मायुधाय विद्महे रक्तनेत्राय धीमहि तन्नो ज्वरहरः प्रचोदयात् ॐ ज्वरराजाय विद्महे त्रिशिरस्काय धीमहि तन्नस्त्रिपात् प्रचोदयात् मृत्योस्तुल्यं त्रिलोकीं ग्रसितुमतिरसान्निसृताः किन्नु जिह्वाः किं वा कृष्णाङ्घ्रिपद्मद्युतिभिररुणिता विष्णुपद्याः पदव्यः प्राप्ताः सन्ध्यास्मरारे स्वयमुत नुतिभिस्तिस्र इत्यूह्यमानाः दिव्यैर्देव्यास्त्रिषु लक्षत महिषजुषो रक्तधारा जयन्ती मातर्मे मधुकैटभग्नि महिषप्राणापहारोद्यमे हेलानिर्मितधूम्रलोचनवधे हे चण्डमुण्डार्दिनी निःशेषीकृतरक्तबीजदनुजे नित्ये निशुम्भापहे शुम्भध्वंसिनि संहराशु दुरितन् दुर्गे नमस्तेऽम्बिके अष्टौ भुजाङ्गीं महिषस्य मर्दिनीं सशङ्गचक्रांशरशूलधारिणीं तां दिव्ययोगीं सखजातवेदसीं दुर्गां सदाहं शरणं प्रपद्ये महिषमस्तकनृत्यविनोदनस्फुटरणन्मणिनूपुरमेखला जननरक्षणमोक्षविधायिनी जयतु शुम्भनिशुम्भनिषूदिनी ब्रह्माणी कमलेन्दुसौम्यवदना माहेश्वरी लीलया कौमारी रिपुदर्पणाशनकरी चक्रायुधा वैष्णवी वाराही घनघोरघर्घरमुखे दंष्ट्री च चक्रायुधा चामुण्डा गणनाथ रुद्रसहिता रक्षन्तु मां मातरः उद्धतौ मधुकैटभौ महिषासुरन्तु निहत्यतम् धूम्रलोचन चण्डमुण्डकरक्तबीज मुखांश्च तान् दुष्टशुम्भनिशुम्भमर्दिनि नन्दितामरवन्दिते विष्टपत्रयपुष्टिकारिणि भद्रकाळि नमोऽस्तु ते लक्ष्मीप्रदानसमये नवविद्रुमाभां विद्या प्रदानसमये शरदिन्दुशुभ्रां विद्वेषिवर्गविजयेऽपि तमालनिलां देवीं त्रिलोकजननीं शरणं प्रपद्ये ॐ महादेव्यै च विद्महे सर्वसिद्ध्यै च धीमहि तन्नो देवी प्रचोदयात् ॐ श्रीं मं महादेव्यै नमः इतीन्द्राक्षीस्तोत्रम् ॐ इन्द्राणी मासु नारिषु सुभगा महमश्रवम् न ह्यस्य अपरं च न जरसा वरते पतिर्विश्वस्मादिन्द्र उत्तरः ॐ इन्द्राणी मासु नारिषु सुपत्नी महमश्रवम् न ह्यस्य अपरं च न जरसा वरते पतिः ॐ श्री इन्द्राक्षी परमेश्वर्यै नमः ॐ शान्ति शान्ति शान्तिः हरिः ॐ ॐ
श्रीगुरुभ्यो नमः हरिः ओम् महागणपतये नमः वाग्देव्यै नमः मातृभ्यो नमः पितृभ्यो नमः आचार्येभ्यो नमः अतिथिदेवताभ्यो नमः श्रीसद्गुरुपरब्रह्मदेवताभ्यो नमः ओम् अथ श्रीस्कान्दपुराणे ब्रह्मोत्तरखण्डस्थम् श्रीशिवकवचस्तोत्रम् ॐ वागर्थाविप सम्पृक्तौ वागर्थप्रतिपत्तये जगतः पितरौ वन्दे पार्वती परमेश्वरौ माता च पार्वती देवी पिता देवो महेश्वरः बान्धवा शिवभक्ताश्च स्वदेशो भुवनत्रयम् मृत्युञ्जयाय रुद्राय नीलकण्ठाय शम्भवे अमृतेशाय शर्वाय महादेवाय ते नमः ॐ श्रीसाम्ब सदाशिव परब्रह्मदेवताभ्यो नमः अस्य श्रीशिवकवचस्तोत्रमहामन्त्रस्य ऋषभयोगीश्वरऋषिः अनुष्टुप् छन्दः श्रीसाम्ब सदाशिवो देवता ह्रां बीजम् ह्रीं शक्तिः ह्रूं कीलकम् श्रीसाम्ब सदाशिवप्रीत्यर्थे शिवकवचस्तोत्र जपे विनियोगः अथ करन्यासः ॐ नमो भगवते ज्वलज्वालामालिने ॐ ह्रां सर्वज्ञशक्तिधाम्ने ईशानात्मने अङ्गुष्ठाभ्यां नमः ॐ नमो भगवते ज्वलज्वालामालिने ॐ नं ह्रीं नित्यतृप्तिधाम्ने तत्पुरुषात्मने तर्जनीभ्यां नमः ॐ नमो भगवते ज्वलज्वालामालिने ॐ मं ह्रूं अनादिबोधशक्तिधाम्ने अघोरात्मने मध्यमाभ्यां नमः ॐ नमो भगवते ज्वलज्वालामालिने ॐ शिं ह्रैं स्वतन्त्रशक्तिधाम्ने वामदेवात्मने अनामिकाभ्यां नमः ॐ नमो भगवते ज्वलज्वालामालिने ॐ वां ह्रौं नित्यमलुप्तशक्तिधाम्ने सद्योजातात्मने कनिष्ठिकाभ्यां नमः ॐ नमो भगवते ज्वलज्वालामालिने ॐ यं ह्रः अनन्तशक्तिधाम्ने सर्वात्मने करतलकरपृष्ठाभ्यां नमः अथाङ्गन्यासः ॐ नमो भगवते ज्वलज्वालामालिने ॐ ह्रां सर्वज्ञशक्तिधाम्ने ईशानात्मने हृदयाय नमः ॐ नमो भगवते ज्वलज्वालामालिने ॐ नं ह्रीं नित्यतृप्तिधाम्ने तत्पुरुषात्मने शिरसे स्वाहा ॐ नमो भगवते ज्वलज्वालामालिने ॐ मं ह्रूं अनादिबोधशक्तिधाम्ने अघोरात्मने शिखायै वषट् ॐ नमो भगवते ज्वलज्वालामालिने ॐ शिं ह्रैं स्वतन्त्रशक्तिधाम्ने वामदेवात्मने कवचायहुम् ॐ नमो भगवते ज्वलज्वालामालिने ॐ वां
ह्रौं नित्यमलुप्तशक्तिधाम्ने सद्योजातात्मने नेत्रत्रयाय वौषटे ओं नमो भगवते ज्वलज्वालामालिने ओं यं ह्रः अनन्तशक्तिधाम्ने सर्वात्मने अस्त्राय फट् भूर्भुवस्सुवरोमिति दिग्बन्धः ध्यानम् वज्रदंष्ट्रं त्रिनयनं कालकण्ठमरिन्दमम् सहस्रकरभत्युग्रं वन्दे शम्भुमुमापतिम् अथापरं सर्वपुराणगुह्यं निःशेषपापौघहरं पवित्रम् जयप्रदं सर्वविपद्विमोचनं वक्ष्यामि शैवं कवचं हितायते ऋषभयोगीश्वर उवाच नमस्कृत्वा महादेवं विश्वव्यापिनमीश्वरं वक्ष्ये शिवमयं वर्म सर्वरक्षाकरं नृणां शुचौ देशे समासीनो यथा बत्कल्पितासनः जितेन्द्रियो जितप्राणश्चिन्तये क्षिममव्ययम् हृत्पुण्डरीकान्तरसन्निविष्टं स्वतेजसा व्याप्तनभोऽवकाशम् अतीन्द्रियं सूक्ष्ममनन्तमाद्यं ध्यायेत् परानन्दमयं महेशम् ध्यानावधूताखिलकर्मबन्धश्चिरञ्चिदानन्दनिमग्नचेताः षडक्षरन्याससमाहितात्मा शैवेन कुर्यात् कवचेन रक्षा अथ कवचस्तोत्रम् ॐ मां पातु देवोऽखिलदेवतात्मा संसारकूपे पतितङ्गभीरे तन्नाम दिव्यं वरमन्त्रमूलं धुनोतु मे सर्वघं हृदि स्थम् सर्वत्र मां रक्षतु विश्वमूर्तिर्ज्योतिर्मयानन्द घनश्चिदात्मा अणोरणीयानुरुशक्तिरेकः स ईश्वरः पातु भयादशेषात् यो भूस्वरूपेण बिभर्ति विश्वम् पायात् स भूमेर्गिरिशोष्टमूर्तिः योपां स्वरूपेण नृणां करोति सञ्जीवनं सोऽवतु मान् जलेभ्यः कल्पावसाने भुवनानि दग्ध्वा सर्वाणि यो नृत्यति भूरिलीलः सकालरुद्रोऽवतु मान्दवाग्नेर्वात्यादि भीतेरखिलाश्च तापात् प्रदीप्तविद्युत्कनकावभासो विद्यावराभीतिकुठारपाणिः चतुर्मुखस्तत्पुरुषस्त्रिनेत्रः प्राच्यां स्थितो रक्षतु मामजस्रम् कुठारवेदाङ्कुशपाशशूलः कपालमालाक्ष गुणान्दधानः चतुर्मुखो नीलरुचिस्त्रिनेत्रः पायादघोरो दिशि दक्षिणास्याम् कुन्देन्दुशङ्खस्फटिकावभासो वेदाक्षमालावरदाभयाङ्कः त्र्यक्षश्चतुर्वक्त्र उरुप्रभावः सद्योऽधिजातोऽवतु मां प्रतीच्याम् वराक्षमालाभयटङ्क हस्तः सरोजकिञ्जल्कसमानवर्णः त्रिलोचनश्चारुचतुर्मुखो मां पाया दुदीच्यां दिशि वामदेवः वेदाभयेष्टाङ्कुशटङ्कपाशः कपाल ढक्काक्षकशूलपाणिः
सितद्युतिः पञ्चमुखो बतान्मा मीशान ऊर्ध्वं परमप्रकाशः मूर्धानमव्यान् मम चन्द्र मौलिर्भालं ममाव्यादथ भालनेत्रः नेत्रे ममाव्याद्भगनेत्रहारि नासां सदा रक्षतु विश्वनाथः पायाच्छ्रुति मे श्रुतिगीतकीर्तिः कपोलमव्या सततं कपाली वक्त्रं सदा रक्षतु पञ्चवक्त्रो जिह्वां सदा रक्षतु वेदजिह्वः कण्ठं गिरीशोभतु नीलकण्ठः पाणिद्वयं पातु पिनाकपाणिः स्कन्धौ ऋषस्कन्धगतिश्च सोऽव्यात् पार्श्वद्वयं पातु सुरासुरेशः दोर्मूलमव्यान्मम धर्मबाहुर्वक्षस्थलं दक्षमखान्तको व्यात् ममोदरं पातु गिरीन्द्रधन्वा मध्यं ममाव्यान्मदनान्तकारी हेरम्बतातो मम पातु नाभिं पायात् कटिं धूर्जटिरीश्वरो मे स्मरारिरव्यान्मम गुह्यदेशं पृष्ठं सदा रक्षतु शूलपाणिः ऊरुद्वयं पातु कुबेरमित्रो जानुद्वयं मे जगदीश्वरो व्यात् जङ्घायुगं पुङ्गवकेतुरव्यात् पादौ ममाव्यात्सुरवन्द्यपादः महेश्वरः पातु दिनादिया मे मां मध्यया मेवतु वामदेवः त्रिलोचनः पातु तृतीयया मे वृषध्वजः पातु दिनान्त्यया मे पायान्निषादौ शशिशेखरो मां गङ्गाधरो रक्षतु मान्निशीथे गौरीपतिः पातु निशावसाने मृत्युञ्जयो रक्षतु सर्वकालम् अन्तःस्थितं रक्षतु शङ्करो मां स्थाणुः सदा पातु बहिःस्थितं मां तदन्तरे पातु पतिः पशूनां सदाशिवो रक्षतु मां समन्तात् तिष्ठन्तमव्याद्भुवनैकनाथः पाया ध्वरजन्तं प्रमथाधिनाथः वेदान्तवेद्योऽवतु मान्निषण्णं मामव्ययः पातु शिवशयानम् मार्गेषु मां रक्षतु नीलकण्ठः शैलादिदुर्गेषु पुरत्रयारिः अरण्यवासादिमहाप्रवासे पायान्मृगव्याध उदारशक्तिः कल्पान्तकालोऽग्रपटुप्रकोपस्फुटाट्टहासोच्चलिताण्डकोशः घोरारिसेनार्णवदुर्निवार महाभयाद्रक्षतु वीरभद्रः पत्यश्वमातङ्गघटावरूथः सहस्रलक्षायुतकोटिभीषणम् अक्षौहिणीनां शतमाततायिनां छिन्द्यान्मृडो घोरकुठारधारय निहन्तु दस्यून्प्रलयानलार्चिर्ज्वलत्रिशूलं त्रिपुरान्तकस्य शार्दूलसिंहर्क्षवृकादिहिंस्रान् सन्त्रासयत्वेषधनुः पिनाकः दुःस्वप्नदुःशकुन दुर्गतिदौर्मनस्य दुर्भिक्षदुर्व्यसन दुःसह दुर्यशांसि उत्पाततापविषभीतिमसद्ग्रहार्तिं व्याधींश्च
नाशयतु मे जगतामधीशः। ओम अथ सहस्राक्षरमन्त्रः। ओं नमो भगवते सदाशिवाय सकल तत्वात्मकाय सकल तत्व विदुराय सकल लोकैककर्त्रे सकल लोकैक भर्त्रे सकल लोकैक संहर्त्रे सकल लोकैक गुरवे सकल लोकैक साक्षिणे सकल निगम गुह्याय सकल वर प्रदाय सकल दुरितार्ति भंजनाय सकल जगद भयंकराय सकल लोकैक शंकराय शशांक शेखराय शाश्वत निजाभासाय निर्गुणाय निरुपमाय निरूपाय निराभासाय निरामयाय निष्प्रपंचाय निष्कलंकाय निर्द्वंद्वाय निस्संगाय निर्मलाय निर्गमाय नित्यरूप विभवाय निरुपम विभवाय निराधाराय नित्यशुद्ध बुद्ध परिपूर्ण सच्चिदानन्दाद्वयाय परमशांत प्रकाशाय तेजोरूपाय जय जय महारुद्र महारौद्र भद्रावतार दुःखदावदारुण महाभैरवकालभैरव कल्पान्तभैरवकपालमालाधर खट्वाङ्गखड्ग चर्मपाशाङ्कुशढमरुशूल चापबाणगदाशक्ति भिण्डिपालतोमरमुसलमुद्गर पट्टशपरशू परिघभूषण्डेशतघ्नि चक्राद्यायुधभीषणकर सहस्रमुखदंष्ट्राकरालवदन विकटाट्टहास विस्फाटित ब्रह्माण्डमण्डल नागेन्द्रकुण्डल नागेन्द्रहार नागेन्द्रवलय नागेन्द्रचर्मधर मृत्युञ्जय त्र्यम्बक त्रिपुरान्तक गङ्गाधर विरूपाक्ष विश्वेश्वर विश्वरूप वृषभवाघन विषभूषण सर्पभूषण विश्वतो मुख सर्वतो मां रक्ष रक्ष ज्वल ज्वल प्रज्वल प्रज्वल महामृत्युभयमपमृत्युभयन्नाशय नाशय रोगभयमुत्सादयोत्सादय विषसर्पभयं शमय शमय चोरान् मारय मारय मम शत्रूनुच्चाटयो चाटय शूलेन विदारय विदारय कुठारेण भिन्धि भिन्धि खड्गेन छिन्धि छिन्धि खट्वाङ्गेन विपोथय विपोथय मुसलेन निष्पेषय निष्पेषय बाणैः सन्ताडय सन्ताडय रक्षांसि भीषय भीषय भूतानि विद्रावय विद्रावय कूष्माण्डवेतालमारीगण ब्रह्मराक्षसान् सन्त्रासय सन्त्रासय ममाभयं कुरु कुरु वित्रस्तं मामाश्वासयाश्वासय नरकभयान्मामुद्धारयोद्धारय सञ्जीवय सञ्जीवय क्षुत्तृष्णार्तं मामाप्याययाप्यायय दुःखातुरं मामानन्दयानन्दय शिवकवचेन मामाच्छादयाच्छादय हर हर मृत्युञ्जय त्र्यम्बक सदाशिव नमस्ते नमस्ते नमस्ते। ॐ
अथ फलश्रुतिः ऋषभयोगीश्वर उवाच इत्येतत् कवचं शैवं वरदं व्याहृतं मया सर्वबाधा प्रशमनं रहस्यं सर्वदेहिनां यः सदा धारयेन्मर्त्यश्चैवं कवचमुत्तमम् न तस्य जायते क्वापि भयं शम्भोरनुग्रहात् क्षीणायुर्मृत्युमापन्नो महारोगहतोऽपि वा सद्यः सुखमवाप्नोति दीर्घमायुश्च विन्दति सर्वदारिद्र्यशमनं सौमङ्गल्यविवर्धनम् यो धत्ते कवचं शैवं स देवैरपि पूज्यते महापातकसङ्घातैर्मुच्यते चोपपातकैः देहान्ते शिवमाप्नोति शिवर्मानुभावतः त्वमपि श्रद्धया वत्स शैवं कवचमुत्तमम् धारयस्व मया दत्तं सद्यश्रेयो ह्यवाप्स्यसि सूत उवाच इत्युक्त्वा ऋषभो योगी तस्मै पार्थिवसूनवे ददौ शङ्खं महारावं खड्गं चारिनिषूदनम् पुनश्च भस्म सम्मन्त्र्य तदङ्गं सर्वतो स्पृशत् गजानां षट्सहस्रस्य द्विगुणं च बलं ददौ भस्मप्रभावात् सम्प्राप्त बलैश्वर्यधृतिस्मृतिः स राजपुत्रः शुशुभे शरदर्क इव श्रिया तमाह प्राञ्जलिं भूयः स योगी राजनन्दनम् एष खड्गो मया दत्तस्तपो मन्त्रानुभावतः शितधारमिमं खड्गं यस्मै दर्शयसि स्फुटम् स सद्यो म्रियते शत्रुः साक्षान् मृत्युरपि स्वयम् अस्य शङ्खस्य निर्ह्रादं ये शृण्वन्ति तवाहिताः ते मूर्च्छिताः पतिष्यन्ति न्यस्तशास्त्र विचेतनाः खड्गशङ्खाभिमौ दिव्यौ परसैन्यविनाशिनौ आत्मसैन्यस्य पक्षाणां शौर्यतेजोऽभिवर्धनौ एतयोश्च प्रभावेन शैवेन कवचेन च द्विषट्सहस्रनागानां बलेन महतापि च भस्मधारणसामर्थ्याच्छत्रुसैन्यं विजेष्यसि प्राप्त्य सिंहासनं पित्र्यङ्गोप्तासि पृथिवीमिमाम् इति भद्रायुषं सम्यगनु शास्य समातृकम् ताभ्यां सम्पूजितः सोऽथ योगीस्वैरगतिर्ययौ इति श्रीस्कान्दपुराणे ब्रह्मोत्तरखण्डस्थं श्रीशिवकवचस्तोत्रम् ॐ वागर्थाभिभसंपृत्तौ वागर्थप्रतिपत्तये जगतः पितरौ वन्दे पार्वती परमेश्वरौ नमः सूर्याय चन्द्राय मङ्गलाय बुधाय च गुरुशुक्रशनिभ्यश्च राहवे केतवे नमः मृत्युञ्जयाय रुद्राय नीलकण्ठाय शम्भवे अमृतेशाय शर्वाय महादेवाय ते नमः ॐ शान्ति शान्ति शान्तिः ॐ
नमो वर्मिणे च वरुथिने च नमो बिल्बिने च कवचिने च नमश्रुताय च श्रुत सेनाय च नमः शंभवे च मयोभवे च नमः शंकराय च मयस्कराय च नमः शिवाय च शिवतराय च ॐ त्वं तुरीय वशिनी वशासि सकृद्यत्वा मनसा गर्भ आशयत् वशात्त्वं वशिनी गच्छ देवान् सत्याः सन्तु यजमानस्य कामाः समस्तसन्मङ्गलानि भवन्तु ॐ शान्ति शान्ति शान्तिः श्रीगुरुभ्यो नमः हरिः ॐ तत्सत् सर्वं श्रीकृष्णार्पणमस्तु பெரியவா சரணம். நீங்கள் கேட்க இருப்பது பெரியவா குரல். மகா பெரியவா உபன்யாசங்களில் இருந்து சில பகுதிகள். நம பார்வதி பதயே கோவிந்த நாம கீர்த்தனம். மதங்கள் இருக்கு மனுஷத்துல. இப்ப முக்கியமா ஒரு மதத்துக்குள்ளேயே, ஒரு பெரிய மதத்துக்குள்ளேயே அநேக கிளைகள் இருக்கு. வெள்ளக்காரர் எல்லாரும் முக்கியமான மதம் கிறிஸ்துவ மதம்னு வச்சுருக்க. இப்ப நம்ம தேசத்துலயும் அநேகம் பேர் வெள்ளக்காரர்களுடைய ராஜ்யம் ஏற்பட்ட நாள் முதற்கொண்டு ஒரு 300 வருஷத்துக்குள்ள அநேகம் பேர் அந்த மதத்துல சேர்ந்திருக்க. அந்த கிறிஸ்துவ மதத்துலயும் 2-3 மதம் இருக்கு. கேத்தலிக் ஒண்ணு, ப்ரொடஸ்டன்ட் ஒண்ணு, கிரீக் சர்ச்சுன்னு ஒண்ணு. ரஷ்யாவெல்லாம் அந்த மதம் தான் ஜாஸ்தி. இப்போ ஒரு வாரத்துக்கு முந்தைய இந்த கிரீக் சர்ச்சில், கிரீக் சர்ச்சுன்னு ஒரு மதம் கிரீஸ்ல அதிகமா இருந்ததுங்கிறதுனால இது கிரீக் சர்ச்சுன்னு பேர் தெரியல. அந்த மதத்தை சேர்ந்ததும் ஒரு பால்யம், ஒரு 30 வயசு இருக்கும். அவன் இப்ப ருமேனியாவில இருந்து வந்திருந்தான். அவன் சம்ஸ்கிருதம் படிச்சுக்கிறதுக்காக பனாரஸ்ல காசியில இருக்காங்க படிக்கிறான். இப்போ அவன் வந்திருந்தான் இங்க. நான் கூட இங்க தொல்லையில போய் பார்த்தேன். அவன் இப்போ ருமேனியாவிலிருந்து ஒரு கூட்டத்தாரத்தில் வந்திருந்தா ராஜாங்க சம்பந்தமா. இங்க வந்துட்டு அப்புறம் சிலோனுக்கு போனாவ. அந்த கூட்டத்தில் வந்திருக்கானவன்ட்டு நான் நினைச்சிட்டு இருந்தேன் முதல்ல வரப்போ. அவன் அந்த கூட்டத்தில் இல்லை. அவன் இங்கேயே வந்து 1 வருஷம் ஆச்சு, 1-2 வருஷம் ஆச்சு. இங்கேயே சமஸ்தம் படிக்கிறதுக்காக அவன் வந்திருக்கான். இப்போ இவெல்லாம் பட்டணத்துக்கு வரப்போ அவ தேசத்தார் வந்திருக்காளேங்கிறதுக்காக அந்த கூட்டத்தோட பட்டணம் பார்த்துட்டு போகலான்ட்டு இங்கே வந்திருந்தான். அவன் ஒரு கிறிஸ்துவ மதத்தை சேர்ந்தவன் தான். அவன் அந்த தேசங்கள்லாம் வெள்ளக்கார தேசம் முழுக்க கிறிஸ்துவ மதம் தான் அநேகமாக இருக்கு. அதில் அவன் கிறிஸ்துவ மதம் தான். அப்புறம் இன்னும் 2 வருஷம் இங்கே படிக்க போகிறேன் சமஸ்கிருதம் அப்படின்னு சொன்னேன். அப்போ அங்கே எங்கே இருக்கேன்னு கேட்டேன். அவன் வந்து எங்கள் கிரீக் சர்ச்சு மத பிரகாரம் விழிச்சதுன்னா கிறிஸ்துவளுக்குள்ள இந்த கிரீக் சர்ச்சுன்னு ஒரு பிரிவு அது. இந்த கிரீக் சர்ச்சு மதப்படி இந்த அங்கே மலைகள் இருக்கு ருமேனியாவில். ருமேனியாவில் அந்த மதம் கொஞ்சம் அதிகம். இந்த கிரீக் சர்ச்சை சேர்ந்த கிறிஸ்துவால் அதிகம். மலைகள் இருக்குது, அங்கே காடுகள் நடுவில் மலைகள் இருக்குது. அந்த மலைகளில் நான் சொத்தே கொஞ்சம் கூட வச்சுக்க கூடாதுன்ட்டு அவளுக்கு முதல்ல பாவர்ட்டி அதுதான் முதல் கண்டிஷன். அந்த கிரீக் சர்ச்சில் இருக்கக்கூடியான சாமியார்கள் மாதிரி இங்கே நாம் துறவரங்கள் தான் அந்த மாதிரி துறவிகளாக போயிட வேண்டியது. துறவிகளாக போயிட்டால் அந்த மலைகளுக்குள்ள முடியான குகைகளே இருக்கணும். அதை சுற்றி காடு இருக்கும். அந்த காட்டுக்குள்ளே கவர்மெண்ட், அந்த தேசத்து கவர்மெண்ட்டுக்காராலும் அதை கொஞ்சம் ஆதரிச்சிருக்கா. அவள் வேணும்னா பிச்சை தான் வாங்கணும். பக்கத்தில் இருக்கிற ஊர்களில் போய் பிச்சை வாங்கணும். ஆனால் அப்படி விடுறது இல்லை. அந்த பக்கத்தில் இருக்கிற இப்படியா இருக்காங்கன்னு தெரிஞ்சுட்டு பக்கத்தில் இருக்கிற கிராமத்தார்கள்லாம் வந்து அவளுக்கு ஏதோ ஆகாரத்துக்கு வேண்டியதை அங்கே ஒன்று கொடுத்துட்டு போயிடுறா அந்த குகைகளில் காடுகளில். கவர்மெண்டில் என்ன பண்ணியிருக்காருன்னா அந்த மதத்தினுடைய சட்டம், அந்த கிரீக் சர்ச்சினுடைய சட்டம், இவா வசிக்க முடியான அந்த இதுகளுக்குள்ள, இவா இந்த துறவிகள் வசிக்க முடியாத இடங்களுக்குள்ள ஸ்திரீகள் வரப்படாது. அந்த இடத்துல ஸ்திரீகளே வரப்படாது. அவன் இன்னும் அதிகமாக சொன்னான், ஸ்திரீகள்னா மனுஷ ஸ்திரீகள்னு மாத்திரம் இல்லை,
எந்த பிராணியிலையும் ஸ்திரீ பிராணி அந்த உள்ளுக்குள்ள வரப்படாது. ஃபெமினைன் செக்ஸ்ன்னு இருக்கிற எந்த பிராணியும் அனிமல்ஸ் இருந்தாலும் அதுக்குள்ளே அலோவ் பண்ணுறது கிடையாது அப்படின்ட்டு அவன் சொன்னான். அப்புறம் இங்கேருந்து எப்போ ஊருக்கு போக போகிறேன் அப்படின்னு கேட்டேன். அவன் வந்து இன்னும் 2 வருஷம் இங்கே படிப்பு இருக்கு எனக்கு, சமஸ்தம் உங்களுக்கு என்ன படிச்சுக்கிறதுக்கு. அதுக்கப்புறம் அந்த மலைக்கே போக போகிறேன்னு கேட்டேன். இல்லை, ஹிமாலயத்தில் இதான ஒரு இடத்துல பார்த்து அங்கே கொஞ்சம் நாளைக்கு கான்சன்ட்ரேட் பண்ணலான்ட்டு உத்தேசம் நேற்று அப்படின்னு சொல்லி சொன்னாவும். அந்த மாதிரி இன்னும் நம்ம தேசத்துலேயே நான் 2-3 இடம் பார்த்துருக்கேன். காரணத்துக்காக இல்லை, இந்த மலையாளத்தில் கொச்சி ராஜ்யத்தினுடைய தென்கோடியில் இருஞ்சாலக்கொடைன்னுட்டு, இருஞ்சாலக்குடான்னு வேறு மலையாளத்தில் இருஞ்சாலக்கொடைன்னு சொல்கிறது தமிழில், அப்படி ஒரு க்ஷேத்திரம் இருக்குது. அது பரதனுடைய க்ஷேத்திரம்னு சொல்கிறது. பரதன் வந்து பிரம்மச்சரியத்தோட பகவானிடத்தில் பாதுகா கிரகணம் பண்ணிட்டு, அந்த பாதுகையை பகவானை வச்சு தான் பிரம்மச்சரியத்தோட ஜட்டாதாரணத்தோட அப்படி விருப்பத்தோடு இருந்த ஒரு அவசரம், ஜட்டையோட பரதன் இருக்கக்கூடியான அவசரம்ட்டு இங்கே சொல்கிறார். ராமனுடைய கோவில் பிரதானமாக இருக்கிறது திருவில்வாமலைன்னு வில்வாஜிரநாதன்ட்டு ராமனுக்கு பேர், வில்வாஜிரநாதனே ராமனுக்கு பேர், திருவில்லாமலைன்னு பேர் இருக்கு. அது ரொம்ப தூரம் வடக்கு இருக்கு அந்த மலையாளத்திலேயே. இது தெற்கு இருஞ்சாலப்படைன்னு இருக்கு. இந்த இருஞ்சாலப்படை இதுக்கு சொத்து நிறைய இருக்கு அந்த கோவிலுக்கு. இப்போ நம்ம தேசத்தில் இந்த பண்டார சன்னிதிகள்னு அநேக கோவில்களுக்கு அவ ஆதீன கர்த்தாக்கள்னு வச்சுருக்கிற மாதிரி, சில கோவில்களுக்கு அவளே ஆதீன கர்த்தா, பரம்பரை ஆதீன கர்த்தான்னு வச்சுருக்கிற மாதிரி, அவளுக்கு ஒரு பட்டம் கட்டுறது அப்படின்னு அவள் ஆதீனத்தில் நடத்துறது இந்த கோவில்களை அப்படின்னு வழக்கம் போல, அங்கே அந்த கோவிலுக்கு தச்சுடைய கைமல்னு பேர். அந்த கோவிலுடைய அதிகாரிக்கு பேர் தச்சுடைய கைமல்னு பேர். அந்த கோவில் வந்து கொச்சி ராஜ்யத்தினுடைய எல்லையில் இருக்குது. இந்த தச்சுடைய கைமல்னு பேர் அந்த கோவில் அதிகாரிக்கு. சர்வகாரிய நிர்வாகம் பண்ணுற இப்போ பண்டார சன்னின்னு சொல்கிற மாதிரி இருக்கிறவனுக்கு பேர் தச்சுடைய கைமல்னு பேர். அவரை நியமிக்கிற அதிகாரம் மாத்திரம் திருவாங்கூர் ராஜா வச்சிருந்தது. கோவில் எல்லாம் என்னமோ கொச்சி ராஜ்யத்தில் இருக்கு. அவனுக்கு பட்டம் கட்டி வைக்கிற அதிகாரம், பட்டம் கட்டுறதுக்கு தேர்ந்தெடுக்கிறது, அதெல்லாம் திருவாங்கூர் ராஜா வச்சிருந்தது. அவனுக்கு ஆர்டர்ஸ் இஷ்யூ பண்ணுறதெல்லாம், இப்போ இந்த மாதிரி அட்மினிஸ்டர் பண்ணுன்னு கோவிலை நிர்வாகம் பண்ணுறதுலாம் அவனுக்கு திருவாங்கூர் ராஜாவுடைய உத்தரவுக்காக அவன் நடக்கணும். ஸ்டேட் ஜூரிஸ்டிக்ஷனோ நிலம் இருக்கிறது கோவில் இருக்கிறதெல்லாம் இந்த கொச்சி ராஜாத்தினுடைய எல்லையில் இருக்கு. இப்படி இருக்கிறப்போ திருவாங்கூர் ராஜா அவள் கோவிலெல்லாம் எல்லா ஜனங்களும் போகலாம்னுட்டு, அதுக்கு வந்து இன்ன நேரம் போகலாம் போகக்கூடாது அப்படின்னு, இன்ன நேரம் போனால் அதுக்கு பிராயசித்தம் பண்ணணும் அப்படின்லாம் இருந்தது கோவிலில். இன்ன எல்லா வரைக்கும் தான் இன்ன நேரம் இருந்து தரிசனம் பண்ணலாம் அப்படின்ட்டு, இன்னேரம் கோபுரத்துலேயும் தரிசனம் பண்ணணும், இன்னும் பண்ணணும் அப்படி சாஸ்திரத்தில் எழுதியிருக்கு. அந்த மாதிரி அனுஷ்டானத்துல இருந்தது. அப்போது திருவாங்கூர் ராஜ்யத்தில் சிபி ராமசாமி திவானா இருக்கிற காலத்தில் திருவாங்கூர் ராஜ்யத்துக்குடியான எல்லா கோவில்களையும் எல்லாரையும் விடலாம்னுட்டு ஒரு சட்டம் ஒன்று பாஸ் பண்ணினேன். அப்போ அது சாஸ்திரத்துக்கு விரோதமாச்சே அப்படின்னு கொச்சி ராஜா வந்து அது அந்த மாதிரி விடப்படாதுன்னுட்டு, கொச்சி ராஜா ரொம்ப வைதிக சக்தி உள்ளவர், அவர் அந்த மாதிரி விடப்படாதுன்னுட்டு இவர் ராஜ்யத்தில் இப்போ விடலை. திருவாங்கூர் ராஜ்யத்தில் அந்த மாதிரி சொன்ன சமயத்தில் இவர் செய்யலை விடலை. அவர் உடலாக இருந்ததோட விடாமல் இருந்ததோட கூட இல்லாமல் அந்த அவரே சீபிராமசாமி உடனே எந்த கோவிலையாவது அப்புறம் நாங்கள் பூஜை பண்ண மாட்டோம்னுட்டு, அந்த அர்ச்சகால் சிக்கால் இந்த கைங்கறி குழாலெலாம் ஆட்சேபிப்பாளன்னுட்டு நிறைய எல்லாரையும் வரவழைச்சு ஒரு அநேகம் பேர் நிறைய சம்பளம் கொடுக்குறோம்னு சொல்லி, எந்த கோவிலில் ஆறானும் மாட்டேன்னு வேலைக்கு நின்னாலும் அந்த இடத்துல நீங்கள் போக வேண்டியதுன்னுட்டு தயார் பண்ணி வச்சுட்டு, அதுக்கப்புறம் இந்த சட்டம் ஒன்றும் அவர் சீபிராமசாமி பாஸ் பண்ணினார். இப்போ என்ன நீங்கள் பேப்பரில் போடுறதுக்கு இல்லை, எல்லாம் சில பேப்பர் போட்டு ஜனங்களுக்கு உபயோகப்பட்டு அவெல்லாம் அவளுக்கு ஒரு விஷயம் தெரிஞ்ச நன்மைக்காக இருக்கிறத பேப்பரில் ஒன்றும் வெளியில் இருக்கிறவள அது நேரம் சொல்கிறப்போ ஒன்றும் தப்பு இல்லாமல் இருக்கலாம், கடிதம் செய்து பார்க்குறப்போ ஒன்றே தப்பாக போயிடும். நேரம் சொன்னாலும் ஒன்று கேட்டாலாம் தப்பு இல்லாமல் இருக்கலாம். அப்போது இந்த தச்சுடைய கம்மலுக்கு திருவாங்கூர் ராஜ்யத்தில் மகாராஜா அங்கேருந்து ஸ்டேட் உத்தரவு, நீ எல்லாரையும் விட்டுடுன்ட்டு அங்கே உத்தரவாயிட்டது. இவர் கொச்சி ராஜானவனினர் தன்னுடைய ராஜ்யத்தில் இருக்கிற கோவிலாக இருக்கிறதுனால அந்த
அந்த திருவாங்கூர் கோவில்ல எல்லாரையும் விடலாம்னு சொன்ன கோவில்ல ஆறாவது பூஜை பண்ணினா கூட அவ வந்து இங்க பூஜை பண்ணக்கூடாது, இங்க பூஜை பண்ணினா இந்த கோவிலுக்கு பிராயசித்தம் பண்ணணும் அப்படின்னுட்டு கொச்சி ராஜா இப்படி ஏற்பாடு பண்ணிட்டு இருந்தார். அப்ப தச்சுடைய கம்மல் இந்த கோவில்ல ஒரு அதிகாரத்துக்கும் இடம் கொடுக்கப்படாதுன்னு கொச்சி ராஜா உத்தரவு போட்டார். திருவாங்கூர் ராஜா எனக்கு ரைட் இருக்குன்னுட்டு அவர் எந்த கோர்ட்டுக்கு போறதுன்னு சந்தேகம் வந்துட்டுது. அதனால அவர் ராஜ்யத்துக்குள்ள இருந்து தானே கோர்ட்டு போகலாம், நீ கோவிலுக்குள்ள போகப்படாதுன்னு கொச்சி ராஜா ஏற்பாடு பண்ணிட்டார். இந்த திருச்சுடைய கம்மல்ல திருச்சுடைய கம்மல் உத்தரவையும் கொண்டு வரக்கூடாதுன்னுட்டு அப்புறம் கவர்மெண்ட்டு திருவாங்கூர் மகாராஜா ராஜாவுடைய உத்தரவு இங்கே இங்கே இருக்கிற ராஜ்ய விவகாரம் அங்கே சீவராம சாருடைய அனுசரித்து மதுரையிலேயே இங்கே பண்ணினதுனால அதை அனுசரித்து பண்ணதுனால அவாளும் வாழும் ஒரு அபிப்பிராயமாக இருந்தா. அப்போது ஒரு ஸ்பெஷல் ஆக்ட் ஒன்று போட்டா, அந்த இருஞ்சாலப்பட தேவஸ்தத்தை பற்றி பட்டணத்தில் ரெஜிஸ்டர் வீட்டுக்கு வந்ததுல ஒரு ஸ்பெஷல் ஆக்ட் போட்டு கொச்சி ராஜா நிறுத்துறதுக்கு இன்னென்ன மாதிரி அதிகாரம் இவாளுக்குள்ள இது பண்ணுறதுன்ட்டு அந்த மாதிரி பண்ணிட்டேன். ஒரு ஸ்பெஷல் ஆக்ட் போட்டு அது ஏதோ திருத்தினேன் ஒரு நிமிஷம். அது எதுக்காக சொல்கிறேன், அந்த க்ஷேத்திரம் அந்த இதுன்னு புரியறதுக்காக இந்த கதை சொன்னேன். அவ்வளோ முக்கியமான க்ஷேத்திரம்னு அந்த ஒரு கோவிலுக்காக ஸ்பெஷல் ஆக்டு மெட்ராஸ் ரிஜிஸ்ட்ரேட்டுக்கு வந்து சொல்ல போட்ட அந்த காலத்தில் இருஞ்சாலப்பட அப்படின்ட்டு இங்கே வரணும் கேட்டுக்கலாம். நீங்கள் கேட்டுக்கிட்ட ராமகிருஷ்ணய்யா நீங்கள் கேட்டுக்கலாம். ஆ கோவிலுக்கு இந்த இருஞ்சாலப்பட இந்த ஸ்டேட்டில் ஸ்பெஷல் ஆக்ட் ஒன்று ரிஜிஸ்ட்ரேட் கவுன்சில் போட்டான்னு தெரியாது உங்களுக்கு. இதுக்காக அந்த தேவஸ்தத்துக்காக அந்த சமயத்தில் ஸ்பெஷலாக எமர்ஜென்சி ஆக்ட் பண்ணும் போட்ட அந்த சமயத்தில் அது இன்ட்ரஸ் கவுன்சில்னா இந்த அந்த க்ஷேத்திரத்துக்காக சொல்கிறேன். அந்த க்ஷேத்திரத்தில் பிராமண அந்த கோவிலுக்குள்ள பிராமண ஸ்திரீகள் போகவே கூடாது. அது நீ பிராமண புருஷா போகலாம், ஸ்திரீகள் போகப்படாது. பாக்கி அந்த தேசத்து நாயர் ஸ்திரீகள் போகலாம் அப்படின்னுட்டு ஒரு சம்பிரதாயம் இன்னைக்கு நடந்துருக்கு இந்த க்ஷேத்திரத்தில். இப்போ இருக்கால என்ட்ரி எல்லாரும் பண்ணலாம்ங்கிறதுனால பிராமண ஸ்திரீ அதுவும் பிராமண ஸ்திரீகள் போக மாட்டா அவளுக்கு ஒரு பழக்கத்தினால அங்கே அது வரைக்கும் உள்ளவே போகக்கூடாது பிராமண ஸ்திரீலாம் இருக்கிற. அது நீங்கள் கேட்டதில்லையா கேட்டுக்கல ஆ கழுத்துறம் பாதியா அதுலேயும் எப்படி அது மட்டும் தான் பிராமண ஸ்திரீ கேட்காது. இங்கே இதுலேயும் பிராமண ஸ்திரீகள் போகக்கூடாது, அதுலேயும் பிராமண ஸ்திரீகள் போகக்கூடாது. நான் அதுதான் அது அந்த கழுத்துறம்ப போனதில்ல, இங்கே தெற்கு தான் போயிருக்கேன் இங்கே. அதே மாதிரி நடுவிலை மண்டபம்னு ஒரு மண்டபம் இருக்குது. இதில் திருச்சூரில் இப்போ மலைய ஆதிசங்கராச்சாரியார் இந்த இந்தியாவில் நாலு திக்குலையும் நாலு மடம் ஸ்தாபனம் பண்ணினாலுட்டு கதை சொல்கிற மாதிரி மலையாளத்தில் இப்போ அந்த தேசத்தில் இருக்கிற பிராமணங்கிறவா நம்பூரிகள் மலையாளமே தன்னுடைய தாய்மொழியாக பேசிட்டு இருக்கிற பிராமணர்கள் தெலுங்கு தாய்மொழியாக பேசுகிற பிராமணர்கள் மாதிரி மலையாள பாஷையை தாய்மொழியாக பேசுகின்ற பிராமணர்களுக்கு நம்பூரிகள்னு பேர். இங்கேருந்து இந்த தேசத்திலேருந்து இந்த வடமாபிரகாசனம்னு தமிழை தாய்மொழியாக பேசிட்டு இருந்து மலையாளத்தில் போய் குடியேறினவாள் ஒரு 200 வருஷத்துக்குள்ளே குடியேறினவாளுக்கு கொஞ்சம் தமிழ் தான் தாய்மொழி வாளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் மலையாளத்தினுடைய ஒரு வாசனை அந்த தேசமானதுனால கொஞ்சம் மலையாளத்தினுடைய ஒரு வாசனை இருக்கும் அந்த பாஷையில். அவ்வளோதான் மலையாளமே பேசுறது வீட்டில் குழந்தையிலேங்கிறது நம்பூரி பிராமணா. அந்த நம்பூரி பிராமணர்களுக்கு அந்த மலையாளத்தை பாக்கியெல்லாம் பரதேசம்னு பேர். அவ அந்த தேசத்தை மலையாளம் எல்லை விட்டு இன்னண்ட வந்தாளன்னா அவளுக்கு பிராயஷ்டம் பண்ணணும். நமக்கு எப்படி இங்கே கப்பலில் போனான்னா பிராமணாள அதுக்கு முந்தி சேர்த்துக்கிறது இல்லைன்னு ஒரு 40 முந்தி வரைக்கும் 40 வரைக்கும் ஒரு பிராமணாளை திரும்பி சேர்த்துக்கிறது இல்லைன்றதோ இப்போ நாட்டுக்கோட்டை செட்டிகள்லையும் சரி அப்படிதான். மலையாளத்து பிராமணர் மலையாளத்து இந்த பிராமணர் நம்பூரிகள் எல்லாத்துலேயும் அப்படி தான். ஜெயிலில் போயிட்டான்னா அப்புறம் அவனை ஜாதியில் சேர்த்துக்கிறது இல்லை. இப்போ மலையாளத்தில் பாலக்காட்டில் இருக்கிற இந்த பாலக்காட்டு பிராமணாலையும் சரி வடமா பிரகாசனம் எல்லா ஜாதியிலும் சரி ஒருத்தன் ஜெயிலுக்கு ஒருத்தரும் போயிட்டான்னா அப்புறம் அவன் ஜாதியில் என்னாலும் சேர்றதுக்கு வழி இல்லை. நம்பூரிகள் அப்படி தான் வழக்கம். அதே மாதிரி தான் நம்ம பிராமணாலையும் அதே மாதிரி வழக்கமாக இருந்தது. அங்கே இங்கே அதே மாதிரி இங்கே கப்பலில் போயிட்டு வந்தான்னா அவன் அதுக்கப்புறம் பிராமணால சேர்க்கறது இல்லைன்னுட்டு இங்கே இருந்தது நம்ம தேசத்தில். அந்த அந்த மாதிரி இருக்கிறதுல அந்த தேசத்து மொத்தமாகவே நம்பூரி பிராமணா இங்கே எப்படி கப்பலுக்கு போயிட்டு வந்தான்னா ஜாதியில் அந்த திரும்பி அந்த பிராமண ஜாதியில் சேர்க்கறது இல்லைன்றதோ
அந்த மாதிரி இந்த நம்பூரி பிராமணா இந்த மலையாளத்து எல்லையை விட்டு அண்ணன் ஒரு அடி அடிச்சு வச்சுட்டான்னா மலையாளத்தினுடைய மலையாளம் எந்த தேசத்துல பேசப்படுறதோ தேசம் மொத்தமா ரீஜனல் லாங்குவேஜ்ல பேசப்படாத தேச பாஷையாக அதை விட்டு இன்னண்ட ஒரு அடி எடுத்து வச்சுட்டான்னா வாழையாருன்னு பேர் ஒரு நதி போறீங்க அங்க அதே மாதிரி கன்னியாகுமரிக்கு இன்னண்ட ஒரு அடி எடுத்து வச்சுட்டான்னா அப்புறம் அவனா அந்த ஜாதி சேர்க்க மாட்டான் அப்படி இருந்து ஒரு 100 வருஷத்துக்கு இங்கே அது அப்படியே ஒரு 1000கணக்கான வருஷங்கள் அப்படி நடந்துட்டு இருக்கு பரதேசம்னு பேரு பரதேசம் போயிட்டான்னா அந்த அந்த நம்பூரி பிராமணம் பிரஷ்டன்னு வச்சுட்டு இருந்த அப்போ அவளுக்கு வந்து காசிக்கு போகணும் ராமேஸ்வரத்துக்கு போகணும் அதுக்கப்புறம் கயாக்கு போகணும் மதுரைக்கு போகணும் பிருந்தாவனத்துக்கு போகணும் கங்காஸ்தானம் போகணும் இதுக்கெல்லாம் என்ன பண்ணுறது அப்படிங்கிறப்போ அந்த மலையாளத்துக்குள்ள ஒரு க்ஷேத்திரம் காசி க்ஷேத்திரம் இங்கே அன்னபூர்ணா க்ஷேத்திரம் அதே மாதிரி ஒரு கய பிண்டம் போட்டதுக்கு ஒரு க்ஷேத்திரம் அது மாதிரி ஒரு கங்கை சரகங்கைன்ற ஒரு கங்கை இவ்வளவையும் பரசுராமர் பரசுராமர் தான் அந்த மலையாள பூமிங்கிறத உண்டு பண்ணினாருன்னு அவருடைய புராணம் அவர் இந்த என்னது உனக்கு காசி என்னது பிரயாக என்னது கங்கை என்னது அன்னபூர்ணன்ட்டு ஒவ்வொன்றுக்கும் இடம் தனித்தனியாக ஏற்பாடு பண்ணிவிட்டாள்ட்டு இப்போ நான் இதுக்கு முந்தி பார்த்துருக்கேன் இதுக்கு நம்ம நமக்கு இதுக்கு முந்தி இருந்த 3வது ஆச்சாரியாளா மடத்தில் இருந்த ஆச்சாரியார் அப்போ அந்த 96 அக்ரஹாரத்தாரும் நாங்கள் இந்த தேசத்துலேருந்து போயிட்டோம் சோழ தேசத்துலேருந்து போயிருக்கோம் எங்களுக்கு வந்து அதுக்கப்புறம் ஒரு ஆச்சாரியால் வரது இருந்ததுன்னு ரொம்ப தூரமாயிட்டிருந்தாலும் இல்லாமல் இருந்ததுன்ட்டு 96 அக்ரஹாரத்தாரும் அவங்க காரிக்காரன் இருந்தோம் அந்த நேரத்தில் இப்போ அந்த வம்சத்தில் இருக்கா இப்போ இந்த பிரசந்தி காலேஜில் டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு அந்த சாமான்ட்டு அந்த காரிக்காரன் சொல்லுங்க ஆகும் காரிக்காரெல்லாம் வந்து பிரார்த்திச்சு அழிச்சு போனேன் அப்போ எல்லாரும் தீர்த்த யாத்திரை பிரசங்கம் இருந்தால் தான் கேரளத்துக்கு போகலாம்னு ஒரு சாஸ்திரம் இருந்தது அப்போ சரகங்கைன்னு ஒன்று இருக்கு ஒரு ஒரு இதுலேருந்து ஒரு கணத்துலேருந்து ஜலம் உப்பி அது மட்டும் வெளியில் கணத்துலேருந்து வெளியில் போயிட்டே இருக்கு ஒரு இதில் ஒரு கணத்தில் இங்கேருந்து உழவுக்கோட்டிலேருந்து பாலக்காட்டுக்கு போகிற வழியிலே இருக்குது சரகங்கைன்னு பேர் அதில் எழுதுகிறப்பே சரகங்கா தீர்த்தஸ்தானார்த்தமாகனு ஸ்ரீமுகத்தில் எழுதியிருந்தது அந்த ஊர்களில் நாம் போய் பார்க்குறப்ப மலையாளத்தில் மடத்துலேருந்து அப்போ ஒரு 70 வருஷத்துக்கு குஞ்சு கொடுத்த ஸ்ரீமுகத்தில் சரகங்கா தீர்த்த யாத்திரைக்காகன்ட்டு எழுதியிருந்ததில்ல இதை பிரார்த்தத்துக்காக ஒரு தீர்த்தஸ்தானார்த்தம் தான் போகணும் அந்த தேசத்துக்குன்னுட்டு அவளுக்கு இப்படி பரதேசமோ அந்த மாதிரி நமக்கும் ஒரு புண்ணிய தீர்த்தஸ்தானங்கிறத தவிர லௌகீகமாக போகப்படாதுன்னுட்டு நமக்கும் ஒரு விஷயம் இருந்ததுனால அப்படி எழுதியிருந்தது சரகங்காவை அதை விசாரித்து சமயசாஸ்திரத்தை விசாரித்து அந்த மாதிரி எழுதி வச்சுருந்தேன் சரகங்காவை தீர்த்தஸ்தானம் அப்போ அதனால் என்ன சொல்கிறேன் இங்கே என்னென்ன அவள் பரதே நம்பூரிகள் பரதேசத்துக்கு வந்தால் அவளுக்கு பிரஷ்டம்னு இருந்ததுனால எல்லா தீர்த்தங்களும் பரசுராமர் எல்லா க்ஷேத்திரம் தீர்த்தம் எல்லாம் அங்கே வச்சுட்டேன் அப்போ அந்த நம்பூரி பிராமணாளுக்கு ஆச்சாரிய பீட்டம் ஒன்றுங்க ஆச்சாரிய பீட்டம்னா அப்போ இவன் இங்கே வரக்கூடாது தரிசனம் பண்ணக்கூடாது ஆச்சாரியா 4 திக்கில் 4 மடங்கு ஸ்தாபிச்சிருக்கா அப்போ அந்த மலையாளத்துக்கு என்ன பண்ணுறது அப்படிங்கிறப்போ இப்போ கொச்சின் ஸ்டேட் இருக்காருன்னு சொல்லியும் வச்சுருக்கிறதுல ஆச்சாரியால் அங்கே வந்து திரும்பியும் திக்விஜயமணின்னு தாயாருக்கு கைத்தறியம் பண்ணுறதுக்காக ஆச்சாரியால் அங்கே வர்ற காலத்தில் இது இன்னொன்று சொல்கிறது மறந்து விட்டேன் இந்த சரகங்கையை பற்றி நான் நேராக போய் தரிசனம் பண்ணேன் ஒரு தீபாவளி இன்னைக்கு கங்காசனம் பண்ணுறதுன்னு வரைக்கும் தீபாவளி இன்னைக்கு என்ன வச்சுட்டு அதுக்கப்புறம் இன்னொரு தீர்த்தத்தில் வெடியுறதுக்கு வந்து ஸ்நானம் பண்ணணும் அதுக்காக வடசேரின்னுட்டு இங்கேருந்து கஞ்சிக்கோடுன்னு ஒன்று இருக்குது கஞ்சிக்கோடு ஸ்டேஷனா கஞ்சிக்கோடுன்னு ஒன்று இருக்குது அதுக்கு அடுத்தது பாலக்காடு அஞ்சாறு மேற்குள்ள இருக்குது பாலக்காட்டம் ஆ அப்புறம்தான் பரவாயில்ல உழவு இல்லை இல்லை உழவு கோட்டுக்கு அப்புறம் தான் கஞ்சிக்கோடு அங்கேருந்து வரப்ப சொல்லுங்க இங்கேருந்து போகிறப்ப ஆமாம் உறவு கூட இந்த ஊர் இந்த நீலகிரி போகிற ஊருக்கு என்ன போத்தனூர் போத்தனூர் தானதுக்கு அப்புறம் தான் ஒரு 2 ஸ்டேஷன் கழிச்சு அப்புறம் கஞ்சி கொடுக்க போகணும் வாழையார் வாழையார் தான் எல்லைன்னு பேர் வாழையாருக்கு அக்கறையில் மழை பெய்யும் இக்கரையில் மழை பெய்யாதுன்னு சொல்கிற வழக்கம் அந்த அந்த சரகங்கைன்னு நம்ம சிவகத்தில் எழுதியிருந்தது
ஆனா சரகங்கையே நான் நேர இன்னைக்கு வடசேரின்னு ஒரு ஒரு வடசேரி மன்னாடியார்னு ஒரு பெரிய எஸ்டேட் ஒன்று, அந்த வடசேரி மன்னாடியாரில் நான் நவராத்திரியும் இருந்துட்டு தீபாவளிக்கும் இருக்கிறதாவில் அது வரைக்கும் வந்திருக்கேன். தீபாவளிக்கு பக்கத்தில் சரகங்க இருக்குதுன்னு எழுதியிருக்கோமே, அந்த சரகங்கிட்டு தீபாவளி கங்காஸ்நானத்துக்காக போகலாம்னுட்டு நான் புரட்டு போனேன். புரட்டு போனேன் அங்கே பாறைன்னு ஒரு ஊர், பாறான்னு சொல்லணும் மலையாளத்தில், பாறைன்னு நம்ம சொல்கிறது. அங்கே நம்ம தேசத்து செய்வாள் வெள்ளாடாளும் இருக்காங்க, நாங்கள் குடும்பங்கள் இருக்குது, நாயர்கள் இருக்கு அந்த ஊரில். அந்த ஊருக்கு பாறைன்னு எதனால் பேருன்னு கேட்டால், அந்த ஊர் முழுக்க ஒரே பாறையாக இருக்குது, மலை இல்லை, ஒரு பூமி முழுக்க ஒரு மண்ணுன்னு வேறு தனிகள் இல்லை ஒன்றும் கிடையாது, ஒரு பாறை அந்த ஊர் முழுக்க எல்லாம் அந்த பாறை மேலே தான் வீடு வீடு எல்லாம் கட்டிட்டு, ஊர் எவ்வளவு அகலம் இருக்கோன்னா தான் அவ்வளவும் ஒரே பாறை, அதனால் ஊருக்கே பாறைன்னு வேறு பாறான்னு வேறு. அந்த பாறையில் ஒரு கிணறு ஒன்று இருக்குது, அந்த கிணத்துல தீர்த்தம் எப்போ பார்த்தாலும் நிறைய இருக்கு, மேலே ஏறிண்டே இருக்கு, பூமி லெவலுக்கு காட்டிலும் வசனமாக இருக்குது அந்த கிணத்துல இருக்கிற லெவல். அதனால் அங்கேருந்து கீழே ஒரு நந்தி முகம் வச்சு ஒரு ஓட்டை பண்ணினோன்னா வெளியில் ஓடிண்டே இருக்குது தீர்த்தம், அங்கேருந்து ஜலம் ஓடிண்டே இருக்குது, ஜலம் அது ஒரு வாச்சா மாதிரி அந்த கணத்துலேருந்து கொஞ்சம் மேல் லெவல் இருக்குது, பூமி இன்னும் பாறை கொஞ்சம் கீழ் லெவல் இருக்குது, அதுலேருந்து ஓட்டம் பண்ணினா இது வந்து எப்போ பார்த்தாலும் ஒரு வாச்சா ஓடிண்டே இருக்குது. அதே மாதிரி இங்கே தக்கோலம்னு ஒரு ஸ்டேஷன் இருக்குது, தக்கோலத்தில் ஒரு பெரிய சிவாலயம் இருக்குது, தக்கோலம்னு சிவாலயம், சிவாலயத்தையும் நந்தி கங்காபுரம்னு இருக்குது, அதுக்கு எப்போ பார்த்தாலும் நந்தியினுடைய முகத்துலேருந்து சுவாமியினுடைய கண்டிச்சியில் ஒரு நந்தியினுடைய முகத்துலேருந்து எப்பவும் தீர்த்தம் வந்துட்டே இருக்குது. மலையாள கூட ஒன்றும் இல்லாது இங்கே அரகோணத்துக்கு அடுத்து தென்னண்ட ஸ்டேஷன் அந்த மாதிரி இங்கே வந்து பார்த்தேன்னா தக்கோலத்தில் ஒரு நந்தியினுடைய முகத்துலேருந்து வருது. அங்கேயும் அதே மாதிரி ஒரு ஒரு கணத்துலேருந்து தீர்த்தம் ஓடிண்டே இருக்குது. அப்புறம் கேரளத்தை பற்றினுட்டு ஒரு புராணம் ஒன்று இருந்தது, அந்த புராணத்தில் இந்த சரகங்கையினுடைய உற்பத்தி சொல்லியிருந்தது, அது கொஞ்சம் வேடிக்கையாக இருந்தது அந்த சரகங்கையினுடைய ஒரு உற்பத்தி சொன்னது. அப்புறம் லட்சுமணரும் காட்டுக்கு போகிறப்போ கேரள உற்பத்தின்னு கொஸ்டின் எழுதியிருந்தது, ஆனால் கேரளத்தை பற்றி கொஞ்சம் தூஷிச்ச நிந்திச்ச மாதிரி தான் அந்த கதையில் இருந்தது. கேரளத்துல தான் இருக்குது, கேரள அக்ஷரத்துல மரள அக்ஷரத்துல இருக்கு அந்த புத்தகம், கேரளத்துல தான் இருக்குது கேரள உற்பத்தி, கேரளத்துல மகாத்மம் தான் அது, கேரளம் எப்படி உற்பத்தி ஆச்சுங்கிற கதை. அதில் சரகங்க உற்பத்தியை பற்றி ஒரு அத்தியாயம் இருக்கு, அந்த சரகங்க உற்பத்தியை பற்றி அத்தியாயம் என்ன இருக்குன்னா, ராமரும் லட்சுமணரும் அப்படியே வனவாசம் பண்ணிட்டே வந்தாலாம் காட்டுக்கு, ராமர் லட்சுமணர் சீதே வள்ளரும் அப்போ அப்படியே வரப்போ வாழையாருக்கு வந்தாலாம், வாழையாருக்கு வந்த உடனே ராமர் வந்து ஸ்நானம் பண்ணிட்டு இந்த மரவரி எல்லாம் ஸ்நானம் பண்ணா இரவா பூச்சி வஸ்திரம், அப்புறம் லட்சுமண வஸ்திரம் பகவான் ஸ்நானம் பண்ணி ஆறத்துக்குள்ள லட்சுமண ஸ்நானம் பண்ணி உடனே வஸ்திரத்தை எடுத்து உணர்ந்த வஸ்திரத்தை எடுத்து சாமி என்று உள்ளே நீட்டின் இருக்கிற வழக்கம் சிஷ்யம் பண்றது நித்யம் லட்சுமணர். அன்னைக்கு என்ன பண்ணினார் லட்சுமணர் வந்து கொஞ்சம் அக்கறையில் போய் கொஞ்சம் தீர்த்தனா இருக்குன்னு கொஞ்சம் தொலைஞ்சுண்டு அக்கறையில் போய் நின்றுது, ஸ்நானம் பண்ணிட்டு என்னப்பா லட்சுமணா அப்படின்ட்டு தயாராக இருப்பேன்னு நினச்சிட்டு ரெண்டா லட்சுமணா அப்படின்னு, நித்தியம் தான் நான் எடுத்து கொடுக்குறேன், ஒரு நாள் நீங்க தான் எடுத்து கொடுக்காத கிட்டதான் இருக்கு அப்படின்னு சொன்னார் லட்சுமணர். இது யார் லட்சுமணா இப்படி சொல்றா, அவனுக்கு அவனுக்கா இப்படி மனசு புத்தி வந்துட்டுது அப்படின்னு கொஞ்சம் திரும்பி பார்த்தாராம் பகவான். உடனே லட்சுமணா போர்னு கதறிண்டு வந்து காலில் விழுந்து, என்ன என்ன பார்ப்போமோ தெரியல, எனக்கு இப்பேற்பட்ட ஒரு பெரிய மகாபுஜாரம் நேர்ந்து போச்சு, எனக்கு யாருக்கு சிஷ்யம் பண்றதுக்காக நான் வந்தேனோ அப்பேற்பட்ட இடத்துல, உங்களுக்கு என்ன இதெல்லாம் ஒன்றும் கிடையாது, எனக்குன்னா நான் மகாபாபியா போயிட்டேன், இதை காட்டிலும் பார்த்துக்க கிடையாது அப்படின்னு ஹோர்னு வந்துருந்தோம். அப்புறம் தியானத்தில் பகவான் பார்த்துட்டு, அப்பா லட்சுமணா உன்னுடைய தோஷம் இல்லையது, இது நாம் அகம்ய தேசம், அவள் இங்கே வரக்கூடாதுங்கிற மாதிரி நாம் அந்த இடத்துல போகக்கூடாது, அந்த போன உடனே சித்தத்தில் ஒரு வித்தியாசம் ஏற்பட்டு போச்சோ, அந்த சித்த வித்தியாசத்தினால ஏற்படுற தோஷம் அது,
அது அக்கறை கேரளம், கேரளத்துலயே இருக்குது அக்கறை கேரளம். அதனால நாம் அங்க போறதுக்கு நமக்கு யாராருக்கு எந்தெந்த அதிகாரிகளுக்கு எங்க போடாதோ அந்த இடத்துக்கு போனதுனுடைய தோஷம் சரியாது. எந்த தோஷமோ இதுவோ இதை காட்டிலும் பாதகம் கிடையாது. நான் கங்கா ஸ்நானம் பண்ணாதான் எனக்கு இதனுடைய பாப நிவர்த்தி ஆகும் அப்படின்னு லட்சுமணன் சொன்னாராம். அப்படி எனக்கு தோன்றது கூட அதனுடைய சேஷம்தான். கங்கா ஸ்நானம் பண்றது எனக்கு உத்தரவு கொடுக்கணும்னாரா. சரி எனக்கு சுசுவாசம் பண்ற, எனக்கு அங்கிருந்து கிளம்பி வந்துட்டு என்னை காட்டில் விட்டுட்டோம், நீ வாட்டுக்கு இன்னும் கங்கைக்கு வரட்டும், என்ன திரும்பி ஊருக்கு இங்கிருந்து. இதுவும் அதனுடைய சேஷம்தான்ப்பா வாசனை உனக்கு. இருந்தாலும் உனக்கு இந்த வாசனை வந்ததுக்காக நான் சொல்றேன், இப்ப இந்த இடத்துலயே பாதாள கங்கையே நான் உனக்கு வர வச்சு தரேன், உன்னுடைய இதுவும் பூர்த்தி ஆகட்டும் அப்படின்னு உடனே அக்கறையில் ஏறி ஒரு பானத்தை விட்டார் பகவான். அர்ஜுன் எப்படி பானத்தை விட்டு பீஷ்மருக்கு சடகல்பத்தில் தீர்த்தமானது கங்கையானது வந்து பாதாள கங்கையானது வந்து விழும்படி அப்படின்னாருன்னு பாரதத்தில் இருக்கோம். அதே மாதிரி ஒரு கங்கைய ஒரு பானத்தை விட்டு அதுலேருந்து கங்கையானது பிரவேசிச்சுது. அதனால ஷரகங்கைன்னு அதுக்கு பேரு. ஷரம்னா பானத்துக்கு பேரு, அதனால பானத்தினுடைய கங்கைன்னு பேரு. அந்த கேரள பத்தியில படிச்சேன் தான் அதுலேருந்து. சரி இது அப்புறம் இது படிச்சு வச்சிருந்தேன். அப்புறம் அங்க போனேன், போனா இங்க ராமனுடைய பாதம் அங்க இருக்கு. அந்த பாறையில கொஞ்சம் தூரம் ஒரு ஃபுல்லாங்க போனோம்னா ராமர் பாதம் இருக்குங்க அப்படின்னா எல்லாரும் இந்த கணத்துல தான் ஸ்நானம் பண்ணிட்டேன். ஒடையாளம்புரை தீபாவளி கணத்துல வடசையிலேருந்து சீக்கிரம் போய் 200 மைல் இருக்கு, அங்க போய் ஸ்நானத்தை பண்ணிட்டு சரி அங்க ராமனுடைய பாதம் இருக்குன்னு சொன்னேன். இந்த கேவஸ்தியிலையும் பார்த்துருக்கேன், அப்புறம் ராமர் பாதத்தை போய் பார்த்தேன். அங்க பார்த்த உடனே ஒரு ஆசிரமம் போடுறதுக்கு அந்த பாறை தானே ஊர் முழுக்கன்னு சொன்னேன், அதுலேருந்து ஒரு 4 கால் நடுறதுக்கு அது இருந்த மாதிரி இருந்தது. அந்த கால் நடுறதுக்கு கொஞ்சம் குழி மாதிரி 4 குழி இருந்தது. அதே அங்கே ஆசிரமம் போட்டு போறாக்கணும்னு வேணாம் நினச்சிருந்தேன். அதுக்கப்புறம் பாதம் இருந்தது, பாதம் வச்சிருந்தா எப்படி இருக்குமோ, பாதம் அடிசோடு எப்படி இருக்குமோ அந்த மாதிரி அடிசோடு இருந்தது. அங்கிருந்து நீளமா ஒரு ஓட்டை ஒன்றும் அந்த பாறையில உள்ளுக்குள்ள பூமிக்குள்ள போயிருந்தது. அந்த நான் நேர பார்த்தது உள்ளுக்குள்ள போயிட்டு இருந்தேனா அந்த துவாரத்தினுடைய ஒரு நல்ல பிரிச்சாலை வள மாதிரி பெருசா போயிட்டு இருந்தது பூமிக்குள்ள. அது அந்த இடத்துல இருந்து எந்த திக்குக்கு போயிட்டு இருந்ததுன்னு பார்த்தேன், இந்த கிணறு எந்த திக்கு இருக்கோ அந்த திக்குக்கு போயிட்டு இருந்தது. இந்த பானம் போட்டாருங்கிறதுக்காக நான் சொல்றேன்னு அந்த பக்கமா போயிட்டு இருந்தது. கிணறு எந்த பக்கமா போயிருக்கோ அந்த பக்கமா ஒரு பெரிச்சாலியோட மாதிரி போயிட்டு இருந்தது. அப்புறம் அந்த துவாரத்தினுடைய ஒரு வாசல்ல வெளியில இந்த சூட காலவா சூளை போட்டா அதுல சில கல்லுகள் உருக்கு கல் உண்டு இல்லையா செங்கல்ல, இந்த உருகி அப்படியே கண்ணங்கரேன்னு வெளியில வருமோ இல்லையா, செங்கல்ல நல்லா மண்ணை அப்படியே உருகி கீழே விழுற மாதிரி இந்த உள்ள இருந்து நிறைய உருகி கருங்கல் உருகி இந்த பெருச்சாளி வலைக்கு வெளியில அப்படியே உருக்கு கல்லா விழுந்து கிடந்தது. அது அசைக்க முடியாத நல்ல உருகி விழுந்த மாதிரி இருந்தது. கண்ணங்கரேந்து கருங்கல் உருகி விழுந்தா அப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருந்தது இந்த துவாரத்துல இருந்து வெளியில. சரி பானம் போட்டிருப்பாருன்னு தீர்மானம் பண்ணிட்டேன். அந்த ஓட்டை அங்கேருந்து போனா நீளம் இப்படிதான் போறது, உள்ள நெருப்பு பானமா போச்சுன்னா அது உள்ள இருந்து அந்த கல்லெல்லாம் உருகி இப்படி வெளியில வந்து கக்கி இருக்குமோ அந்த மாதிரி கக்கினது அப்படியே கண்டன்ஸ் ஆக போயிருக்குது, அப்படியே கட்டியா போயிருக்கு. அங்க ஒரு பாதம் இருக்கு, 4 கால் இருக்கு. அதெல்லாம் அவசியம் இல்லை, நானா தீர்மானம் பண்ணிட்டேன். நான் சொன்னதே ராமனுடைய பாதம் இருக்குன்னு சொன்னா அங்க ஒரு ஒன்று வங்கு ஒன்று இருக்குன்னு சொன்னா அப்புறம் அந்த வங்க பார்த்தேன், அது நீளம் போயிருந்தது. இது இப்ப சரகங்கைங்கிறதுக்கு சரி ராமர் அங்க அர்ஜுனன் போட்டதை பார்க்கல, நம்ம ராமருடைய சரம் போட்டது இங்க இருந்து இருக்குன்னு இவ்வளவையும் பார்த்துட்டு வந்தேன் அந்த இடத்துல. அதுல ஆச்சாரியால் வந்து 4 மடம் இங்க என்ன ஸ்தாபிச்சிருக்கா அந்த மாதிரி அங்கேயும் கொச்சின் ஸ்டேட் கேட்ஸில் வெள்ளம் சொல்றதுல 5 மடம் ஸ்தாபிச்சா அது அதிகாலங்க. தெற்கே மடம்,
கிழக்கே மடம், வடக்கே மடம் அப்படின்னு பிரம்மசோமடம்னு ஒன்று சொல்கிறாருப்ப, ஒரு நாலு ஒன்று அது அதில் சன்னியாசிகள் இல்லாமல் பாக்கி எல்லாமே சன்னியாசிகள் இருக்கா, ஒன்றுக்கு சன்னியாசிகள் இருந்து எல்லாம் இப்போ வேதவித்துகளுடைய சொந்தமாக போயிட்டு ஒரு ஒரு மடம் மாத்திரம், அது மாத்திரம் பிரம்மசோமடம்னு பிரம்மஸ்வம் பிராமணாதேசம்னுட்டு வேதவித்துக்களான பிராமண சொன்னுட்டு அதான் முக்கியமான மடம். அங்கே நிறைய வேதங்கள் அத்தியனம் பண்ணுறவா, ஒவ்வொரு நம்பூரையும் வேதாதேசத்தில் உபநயனம் பண்ணி 12-13 வயசுக்குள்ளே வேதாத்தியானம் பூர்த்தி பண்ணி விடுறான். இப்போவும் எந்த நம்பூரியாக இருந்தாலும் கம்யூனிஸ்ட் நம்பூரியாக இருக்கான் அவங்க கூட அப்படித்தான் வேதாத்தியானம் பண்ணவன் தான். அப்போ அவன் வந்து இது கையில் தண்டத்தை வச்சுட்டு மேலே ஒரு கிருஷ்ணாஜனத்தை போட்டுண்டு படுத்துக்கிறது கூட கிருஷ்ணா இடத்துல தான் படுத்துக்கணும், கிருஷ்ணா இடத்துல படுத்துட்டு வேதாத்தியானம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வேலை இங்கிலீஷ் போகிறது அவன் படிக்கிறதானே. இப்போ அப்படி தான் நடக்கிறதுன்னு நினைக்கிறேன். நான் 30 வருஷத்துக்கு முடிஞ்சு போயிருந்தேன், அப்போ அப்படி தான் நடந்துட்டு இருக்குது. இப்போவும் பாதியாவது இருக்கும் அதுலேருந்து. அப்புறம் தான் அவள் இங்கிலீஷ் படிக்கிறான் சரி, தொழில் படிக்கிறான் சரி, எந்த காரியம் படிக்கலாம் சரி, 12-13 வயசுக்குள்ளே அத்தியானம் பூர்த்தியாயிடும் அவளுக்கு. தண்டத்தை வச்சுட்டு கிருஷ்ணாயனத்தை வச்சு தான் வரணும். இந்த நம்பூரி சின்ன பையன்கள்லாம் அப்படி தான் இருப்பான். அதே மாதிரி இப்போ மந்திரியாக வந்திருக்கிறவன் கூட நான்னா முழுக்க அத்தியானம் பண்ணணும்னு சொல்கிறேன். அவன் வந்து மந்திரி இருக்கிறான், அது சரியாக கோட்டீஸ்வரன் தானே சரி, ஏழை வேதாத்தியம் பண்ணுறதும் கிடையவே கிடையாங்க, பணக்காரன் தான் வேதாத்தியம் பண்ணுறது மலையாளத்தில். ஏழைகள் அதிகமாக வேதாத்தியம் பண்ண மாட்டான், பணக்காரன் தான் நிறைய வேதாத்தியம் பண்ணுவாங்க. அந்த மாதிரி வேதாத்தை ரசிச்சுன்னு வராமல் நம்புவது அந்த தேசத்தில். அதனால் இப்போ பிரம்மஸ்வ மடமாக போச்சு ஒரு மடம், பாக்கி திருக்கழிக்காட்டு மடம்னு ஒன்றும், வடக்கே மடம்னு ஒன்று, நெடுதலை மடம்னு ஒன்றும், பிரம்மஸ்வ மடம் ஒன்றும், இப்படி 5 மடம் கணக்கு இருக்கு. இந்த 5 மடத்து சுவாமியாருக்கும் இதில் சம்மந்தம் இருக்குது. திருவாங்கூரில் பத்மநாப சுவாமிக்கு ஆதியில் வந்து சன்னியாசிகள் தான் காட்டில் இருந்தாராம். பத்மநாப அனந்தங்காடுன்னு ஒன்று இருந்தான், அனந்தசேனங்கிறது. அந்த அனந்தங்காட்டில் சுவாமி இருந்தாராம். அப்போ சில ரிஷிகள்லாம் அங்கே இருந்தாலாம். அந்த ரிஷிகள்லாம் உடனே இந்த தேன் வந்து கொட்டாங்கச்சியில் எடுத்து அப்படி கொண்டு வச்சா தானாக உழுவான் தேனடையிலேருந்து அந்த சுவாமிக்கு வந்து நிச்சயம் வந்து நைவேத்தியம் பண்ணிட்டு இருந்தாலும் சன்னியாசிகள் காட்டில் ரிஷிகள் இருந்தால். அது அனுசரித்து இப்போவும் தங்கத்தினால இந்த கொட்டாங்கச்சி பண்ணி அதில் புஷ்பாஞ்சலி சுவாமியாருன்ட்டு இந்த 5 மடத்து சுவாமியாக இருக்கு. நான் இது 2-3 மடத்து சுவாமியாக இருக்குது, அதில் பாத்தியதை இருக்குது. திருவாங்கூரில் இவ போய் அங்கே போய் சுவாமிக்கு பூஜை பண்ணுறது, இவள் தான் புஷ்பாஞ்சலி பண்ணணும். பாக்கி போத்தின்றத அடுத்தபடி பூஜை பண்ணணும். முக்கியமான பூஜை புஷ்பாஞ்சலின்னு சொல்றது. அதுக்கு இந்த தங்க கொட்டாங்கச்சியில் இப்பவும் தேனை போட்டு நைவேத்தியம் பண்ணிட்டு இருக்கா. அதுக்காக 2000-3000 இவளுக்கு இந்த மடங்களுக்கு இப்போ முறை இந்த சுவாமியாக இருக்குது. 6 மாதம் முறை, 3 மாதம் முறைன்னு 2-3 மடத்துடைய சுவாமியாக இருக்குது முறை. இந்த 5 மடம் சொன்னேன் ஆச்சாரியால், 5 மடம் அங்கே மலையாளத்தில் சுவாமி வெளியில் எப்படி பண்ணினாலோ அதே மாதிரி மலையாளத்துலேயும் 5 மடம் சாதிச்சுருக்காரு. அதில் ஒன்றுக்கு நெடுதலை மடம்னு வேறு. இப்போ நெடுவிலை மடம் மாதிரி இருக்கும். நெடுவிலை மடம்னு சொன்னதுனால 4 இதுக்குலேயும் 4 மடம் இருந்திருக்கும், எல்லாம் திருச்சூர்லேயே. ஒன்று திருக்கைக்காட்டு மடமும் கொஞ்சம் தூரத்தில் இருக்குது, ஒன்று பிரம்மசோ மடமாக போயிருக்கு, ஒன்று வடக்கே மடமாக, வடக்கே மடம் சாமியாக, நெடுவிலை மடம் சாமியாக, 2 சாமியார் இருக்கார் இந்த ஊரில். நான் நெடுவிலை மடத்துக்கு போயிருந்தேன், அதுதான் முக்கியமான சாமியார். அவர் நிறைய கோஷங்கள் புஸ்தகங்கள் இருக்காங்க. மலையாளத்தில் இப்போ சாஸ்திர புஸ்தகங்கள் எவ்வளோ இருக்கோ அவ்வளோ புஸ்தகங்கள் நம்ம சோழதேசத்தில் கூட இல்லை. அவ்வளவு பிராச்சீன சாஸ்திர புஸ்தகங்கள் அவ்வளவு ரட்சிச்சு வச்சிருக்கா. இப்போ நம்ம அரையார் லைப்ரரி, இந்த ஈழக லைப்ரரி, இந்த தேசத்தில் அபூர்வ புஸ்தகங்கள் எல்லாம் மலையாளத்தில் தான் ரட்சிச்சு வச்சுட்டு, ஒரு 1500 வருஷத்துக்கு முந்தி இருந்த புஸ்தகங்கள் எல்லாம் இப்போ கிடைக்கிறது மலையாளத்தில் தான் கிடைக்கிறது. வடக்கு இருந்தவாள் நாம் நினைச்சுருக்கிறதெல்லாம் இங்கே மலையாளத்தில் தான் இருந்திருக்கா. அவளுடைய பெரிய பெரிய விமர்சகர் ஐயாக்கரனார் எல்லாரும். நாரேரின்னு ஒரு வீடு, மலையாளத்தில் ஒரு நம்பூரி வீடு. அந்த நாரியில் பதஞ்சலி மகாபாஷ்யம் பண்ணின பதஞ்சலியை பிரதிஷ்டை பண்ணி ஒரு 100 பேர் அந்த நாரேரி பிரதான நம்பூரியை. அவள்லாம் நாரேரினா வருஷத்துக்கு 2 லட்சம் 2 லட்சம் அவளுக்கு வருமானம் வரும். ஏன்னா அவளுக்கு ஒரு பிள்ளை தான் கல்யாணம் பண்ணிக்கணும், பாக்கி பிள்ளைகள்லாம் இவள் பிராமண குடும்பத்தில் கல்யாணம் இல்லை. ராஜஸ்திரீகள் குடும்பத்திலேயே பெரிய நாயர்கள் வம்சத்தில் அங்கே கல்யாணம் பண்ணிவிடுவாள். அதில் பிராமண குடும்பத்தில் பண்ணிக்கிறோம், மொத்தம் தான் கல்யாணம் பண்ணிக்கணும். அதனால் பாகம் கிடையாது, அதனால் சொத்து அப்படியே வரும், வர வர வளருமே தவிர குறையாது. அதில் ஒவ்வொரு நம்பூர் வீட்டுக்கும் 1-2 லட்சம் ரூபாய் குறையாமல் வருமானம் வரும். இப்போ இந்த தேசமங்கலம், பூவள்ளி, நாரேரி அப்படின்ட்டு முக்கியமாக ஒரு 3-4 குடும்பங்கள், பெரிய குடும்பங்கள். அதில் நாரேரியில் பதஞ்சலி பகவானுடைய பிரதிஷ்டை பண்ணி ஒரு 100 பேருக்கு அந்த எஜமானா இருக்கிற நம்பூரியே பாடம் சொல்லிட்டு இருப்பான். எத்தனை பேருக்கு அன்னம் போட்டுண்டு அது அப்படின்ட்டு இருக்கிறான். அதனால் இந்த நெடுவிலை மடம்னுட்டு ஒரு மடம், 5 மடம் ஆச்சாரியால் இவெல்லாம் பாக்கி க்ஷேத்திரங்களுக்கு எப்படி எல்லா க்ஷேத்திரங்களும் பரசுராமரங்க பண்ணிச்சுட்டாரோ, எல்லா தீர்த்தங்களையும் க்ஷேத்திரங்களையும் வச்சுட்டாரோ மலையாளத்தில், அதே மாதிரி ஆச்சாரியால் மடம் மாதிரி அங்கேயே அந்த தேசத்தில் இருக்கிற பிராமணர்களுக்காக 5 மடம் ஆச்சாரியால் ஸ்தாபிச்சாள்னு சொல்றது.
அதில் நடுவிலை மடம்னு ஒரு மடம் இருக்கு, அங்கே நான் போயிருந்தேன். திருச்சூரில் தான் இருக்குது, டவுனில். திருச்சூரில் நான் வந்து அநேக இடங்களில் பூஜை இதை பண்ணிட்டு உட்கார்றப்போ பிராமணர்கள் நம்மளால் நாயர்கள் பொம்மநாட்டர்கள் புருஷர்கள் எல்லாரும் நிச்சயம் தரிசனத்துக்கு வருது, விசம் வாங்கிக்கிறது விசாங்க வாங்கிக்கிறது இப்படி இருந்தா. அப்புறம் நடுவிலை மடத்து சாமியார் வந்து அழைச்சிட்டு போய் அங்கே பூஜை பண்ணணும்ட்டு சாமியார் அழைச்சின்னு போனார் இருந்தேன். அவர் அன்னைக்கு பூஜை எல்லாம் நடத்தி வச்சார். அப்போ பிராமணா மாத்திரம் வந்திருந்தா, பொம்மநாட்டில் உத்தரம் வரல, ஏன் இன்னைக்கு கொண்டு விளைய உத்தரம் வரலையே அப்படின்னா, இந்த மடத்து என்ன நாலு வேலிக்குள்ள காம்பவுண்டுக்குள்ளே பொம்மநாட்டிலே வரப்படாது அப்படின்னா. நான் திருஷ்டாந்தத்துக்கு சொன்னேன், இந்த பரதருடைய கோவிலில் பொம்மநாட்டில் வர்றது இல்லைன்னு ஒன்றும், நடுவிலே மடத்தில் பார்த்தேன் அந்த காம்பவுண்டுக்குள்ளே பொம்மநாட்டில் வரப்படாது அப்படின்னு சொன்னாவா. அதே மாதிரி இந்த ருமேனியன் அவன் வந்திருந்தானே, ருமேனியாவில் இந்த மாதிரி குறைகள்லாம் இருக்க முடியாது, காடுகளுக்குள்ள கவர்மெண்ட்டே ப்ரொவைட் பண்ணியிருக்க, கம்யூனிஸ்ட் கவர்மெண்ட் தான் இவ்வளோ அழகலை. இருந்தாலும் எங்களுக்கு கிரிச்சர்ச்சிக்கு இன்னும் நடந்துட்டு இருக்கு, அவளை கிரிஜன் லாகனா கூட ருமேனியா கம்யூனிஸ்ட் கவர்மெண்ட் தான் எங்களுக்கு. அதனால எங்களுக்கு இந்த துறவைகளுக்கு மங்ஸுக்கு மொனாஸ்டிக் ஆர்டருக்கு மாத்திரம் குகைகள்லையும் இதுலேயும் நாங்கள் இருக்கோம். எங்களுக்கு சொந்த சொத்தே இருக்கக்கூடாது, சாப்பாட்டுக்காக சொத்து வச்சுக்கூடாது. ஆனால் ஆனால் அதுக்குள்ளே பொம்மநாட்டிலே வரக்கூடாது. பொம்மநாட்டில்னா ஒரு பசுமாடு, ஒரு ஆடு, குதிரை, அதில் ஒரு ஸ்திரீ வர்க்கம் கூட அதுக்குள்ளே வரப்படாது அப்படின்ட்டு அப்படி ஒரு நியமம் வச்சுருக்கேன்னு சொன்னார். அதை பார்த்து ஆச்சரியமாக இருந்துருக்கு. வந்து அவளுடைய ஆதியிலையும் எல்லாம் நம்ம முறைகள்லாம் அவளுக்கும் இருந்திருக்குன்னுட்டு அதுலேருந்து பார்த்துருந்தேன்னா. அதனால் ஒவ்வொரு மதத்துலேயும் அநேக மதங்கள் இருக்குது, ஒவ்வொரு மதத்துலேயும் அநேக பிரிவுகளும் இருக்குது. இப்போ நான் நம்ம மதத்துலேயும் அநேக பிரிவுகள் இருக்குது. பிராச்சீனத்தில் இருக்க முடியாத சாஸ்திர பிரிவுகள் அநேகம், இப்போ அனுபவத்தில் இருக்கிற பிரிவுகள். இப்போ ஒரு வைஷ்ணவன் எடுத்துருந்தோம்னா தெங்கல் இருக்குது, வடகல் இருக்குது, மாத்கால் இருக்குது, விஷ்ணுமத்திலேயே. அதாவது இப்போ எல்லா சிவகோவிலுக்கு பெருமாவுக்கும் எல்லா கோவிலுக்கும் போயிருந்து ஸ்மார்த்தால்னு ஒரு ஜாதி இருக்குது. சிவகோவிலுக்கு மாத்திரம் வருது பெருமாவுக்கு போகப்படாதுன்னு ஈர சைவம் லிங்கிட்டு அப்படி செய்வாங்க, ஈர செய்வாள்னு அப்படி சொல்லி இருக்கா. இப்படி அநேக பிரிவுகள் ஒரு மதத்திலேயே நம்ம தேசத்தில் இருந்துருக்கோம், நம்ம மதத்துலேயும். இது இந்த கோவிலுக்கு போகிறது, இந்த கோவிலுக்கு போகிறது போகிறது இல்லைங்கிறதுனால தான் இப்போ மதத்தினுடைய வித்தியாசம் இருக்குது. பழைய நாள் அப்படி இல்லை, சாங்கியால் யோகசாஸ்திரத்தை தெரிஞ்சவா, யோகாபியாசம் பண்ணுறவாள், சாங்கியத்தினால் விவேகம் தெரிஞ்சவா அப்படின்ட்டு நையாயிக்கால் மீமாம்சுகால் கர்மானுஷ்டானம் பண்ணவாள் அப்படி பிரிவு இருந்தது அந்த காலத்தில் இருக்கிறதான சாஸ்திர பிரிவு. இப்போ அதெல்லாம் இல்லை, ஓ ஒரே அநேகமாக கொள்கையெல்லாம் அதிக வித்தியாசம் இல்லாமல் ஒன்றா இருக்குது. அதனால் இந்த கோவிலுக்கு இந்த கோவிலுக்கு போகிறவா அந்த கோவிலுக்கு போகிறவாங்கிற அந்த வித்தியாசத்தில் மாத்திரம்தான் மதத்தினுடைய வித்தியாசம் இருக்கு நமக்கு. இப்படி ஒவ்வொன்றுலேயும் அநேக மதங்கள் இருக்குது. அதே மாதிரி துருக்கள்லேயும் அவளுடைய மதங்கள்லையும் ரெண்டு ஷயாசன் நீன்ட்டு ரெண்டு இருக்குன்னுட்டு அகமதியான்ட்டு அப்படி ரெண்டு மூணு பிரிவுகள் அவளையும் கொள்கை பிரிவுகள் அவளும் வச்சுருக்கா. இந்த மாதிரி இந்த மதங்கள் அநேக மதங்கள் இருக்கிறது. அதை தவிர ஒரு மதத்திலேயே அநேக ஜாதி இருக்கிறது. இப்போ கிறிஸ்துவாளாக இருந்தால் கூட இப்போ நாட்டு கிறிஸ்துவாள் நீக்ரோத்தம் கிறிஸ்துவனாக இருக்கிறான், வெள்ளக்காரன் துறை ஒரு கிறிஸ்துவனாக இருக்கான், ரெண்டு பேரும் ஒரே கிறிஸ்துவ மதத்தில் இருந்தாலும் அவளுக்குள்ள இவா அவளுக்குள்ள சம்மந்தம் பண்ணிக்கிறது இல்லை, இவா அவளுக்குள்ள சம்மந்தம் பண்ணிக்கிறது இல்லை அப்படின்னு சம்மந்தம் பண்ணிக்கிறது இல்லைங்கிறதுனா ஜாதி ஏறையாக போகிறது. ஜாதி ஜாதிங்கிற சம்மந்தம் இல்லாமல் இருக்கிறதுனா ஜாதி ஏறையாக போகிறது. அதே மாதிரி கிறிஸ்துவாள்லையும் அந்த மாதிரி ஒரு இவாளுக்கு அவளுக்கும் அவளுக்கும் ஒரே மதமாக இருந்தாலும் ஒத்துருக்கு ஒத்துரு சம்மந்தம் பண்ணிக்கலாமல் சிவிலேயே எல்லா ஆர்டிசன் இருக்கான், அவனும் சாமானிய ஜனங்களுக்கும் அவளும் அதிகமாக சம்மந்தம் இல்லாமல் சிலதுகள் அநேக வித்தியாசங்கள் இருக்குது. இது அபூர்வமாக நினைந்துதானே சிலது மாறி நடக்கிறது தவிர ஒரே கிறிஸ்துவ மதத்துலேயும் சம்மந்தம் பண்ணுறது பண்ணுறது இல்லைங்கிறது அப்படி இருக்குது. அதே மாதிரி முகமதி மதத்துலேயும் சிலது இருக்குது. இப்போ ஜப்பான் தேசத்தில் அநேகம் புத்த மதமாக இருந்தாலும் ஒரே மதமாக இருந்தாலும் கூட அதுக்குள்ள சம்மந்தம் பண்ணுறது இல்லைன்னு அநேகம் இருக்குது. நம்ம மதத்துலாம் நிறைய இருக்குது. ஒரு இப்போ ஒரு பிரச்சனை தானே அதில் ஒரு பத்து பிரச்சனை இருக்குது. ஒரு வைஷ்ணவனாலும் இப்போ சோழி எல்லாரும் வைஷ்ணவன் இருக்கா, ஸ்ரீரங்கத்தில் பிரச்சனத்தில் வைஷ்ணவன் இருக்கா. இப்போ அது தவிர இன்னும் செங்கல வடகலைன்னு வித்தியாசம் இருந்தால் கூட கல்யாணத்தில் அநேகமாக சில பேர் பண்ணிக்கிறா, கொஞ்சம் கொஞ்சம் பண்ணிக்கிறா. ஆனால் சோழியாலும் பாக்கி இத்தர வைஷ்ணவாலும் இப்போ ஸ்ரீரங்கத்தில் முடியாத பிரச்சனத்தில் வைஷ்ணவாலும் பாக்கி வைஷ்ணவாலும் அதிகமாக பண்ணிக்கிறது இல்லை. அந்த மாதிரி காணியாளர்கள் சொல்லிருக்கா, வைஷ்ணவ சம்பிரதாயம் ஸ்மார்த் சம்பிரதாயம் தலைமை வந்து சிலது இருந்துருக்கா. இப்படி சிலது சம்பந்தம் இல்லாமல் ஒரு மதத்திலேயே சம்பந்தம் ஒத்துருக்கு ஒத்துரு பண்ணிக்காமல் அனைத்து ஜாதிகள் வேறு இருக்குது.
இப்ப பட்டாணிகள் இருக்கா, இப்ப லப்யர்கள் இருக்கா, அநேகமா ரொம்ப அபூர்வமா தான் வழக்கம் வழக்கம் சம்பந்தம் இங்கேயாவது நேர்ந்தான நேர்மையை தவிர பாக்கி ஜாத்தியிலே வித்தியாசம்ன்றது சகஜமா ஒரு ஒரு மதத்திலேயே அநேக ஜாத்திகள் இருக்கு. இந்த மாதிரி ஜாதி மதம் இது ரெண்டும் ஜாஸ்தியா இருக்கிறதுனால உலகத்துல அநேக கஷ்டங்கள் அநேக கலகங்கள் லோகத்துல நிறைய உண்டாயிருக்கு. மதம் அநேக இப்ப நமக்கு ஜாதிகள் அநேகம் இருக்குங்கிறதுனால இப்ப நீக்ரோ ஜாதி வெள்ளக்கார ஜாதி ஒருத்தருக்கு கல்யாணம் பண்ணிக்கிறேங்கிறதுனால இப்ப அமெரிக்காவிலேயே ரொம்ப இன்னைக்கு வரைக்கும் நிறைய கலகங்கள் இருக்கு. இப்ப நம்ம தேசத்துலயும் அந்த மாதிரி ஒரு ஜாதி என்ன அவன் சக்தி இவன் சக்தி அப்படின்னு சொல்லிட்டு ஜாதி மனஸ்தாபம். இப்பதான் பிராமணர்கள்னு ஒரு ஜாதி தனியா இருக்கு, அதனால பிராமணர்களுக்கு ரொம்ப எவ்வளவு ஒண்ணா அக்கிரமமா வேலை பண்ணலாம்ட்டு அப்படி ஒரு பெரிய கட்சிகள் உண்டாயிருந்துருக்கு. இப்போ ஒவ்வொரு ஊர்லயும் யாரான பறையர்கள் இருக்கா, அதாவது குடியானவர்கள் இருக்காருன்னா பறையர்களுக்கும் குடியானவர்களும் சண்டைன்னுட்டு ஒரு ஊர்களில் சில இடங்கள்ல ஏற்படுறது. அதனால இந்த ஜாதியினால அநேக கலகங்கள் ஏற்படுறது மதத்தினால். அதனால இந்த ஜாதி வந்து அநேக கலகங்களுக்கு காரணமா இருந்திருக்கு லோகத்துல. அதனால இந்த ஜாதிய வந்து அநேக கலகத்துக்கு காரணமா இருக்க முடியாது. மதமும் அதே மாதிரி ஜாதி கலகத்துக்காக மதம் இன்னும் ஜாஸ்தி கலகத்துக்கு காரணமா இருந்திருக்கு. இப்ப ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு வந்து இந்த இப்ப புதுசா பாகிஸ்தான் நிறுவிட்டு இருக்க அங்கேயே இந்த ரெண்டு அகமதியா ஜாதி இன்னொரு ஜாதி இன்னும் அதுகளுக்குள்ள ஒரே பெரிய அடிச்சுண்டு கலகம் சண்டை ஜாஸ்தியா இருந்தது. நம்ம தேசத்துல இந்து மதம் துருக்க மதங்கிறதுக்காக கலகம் கணக்கு எல்லாமே இருந்திருக்கு. இப்ப ரெங்கூன்ல சிலோன்ல சில வருஷம் புத்தர் மதத்துக்கும் துருக்க மதத்துக்கும் ஒரு கலகம் நடந்து அவளுக்குள்ள பெரிய கலகங்கள் ஏற்பட்டிருக்கு. அவளுக்குள்ள கேத்தலிக்கள் ப்ராட்டஸ்டன்ட்கள் அந்த மதபேதத்தினால கணக்கு வழக்கு இல்லாம கலகங்கள் அப்படியே உயிரோட நெருப்புல ஓட்டு எரிச்சுடுறது அப்படின்னு நடந்திருக்கு. இப்ப நமக்கு மலையாளத்துல மாப்பிள கலகம்னுட்டு ஹிந்துக்களை எல்லாம் வந்து ரொம்ப ஹிம்சை பண்ணி இப்ப பெரிய பாகிஸ்தான் கழகம் பார்ட்டிஷன் கழகம் சரி மாப்பிள்ள கழகம் ஒரு 40 வருஷத்துக்கு வந்து 30-40 வருஷத்துக்கு வந்து ஒரு கழகம் இருக்கட்டும் சரி இதுலாம் மதம் வேறையா இருக்காங்கிறதுக்காக இப்ப நம்ம ஊர்களையும் அதே மாதிரி ஒரு ஒரு வைஷ்ணவாளுக்குள்ளேயே வந்து செங்கலை வடகலைன்னு சின்ன வித்தியாசம் இருக்கிறதுனால ரொம்ப கலகங்கள் அடிக்கடி கொலையில அப்படி கூட கேசுகள் இருக்குது அப்படி கலகங்கள் ஏற்படுறது இடங்கள்ல. அதனால இந்த ஜாதி இந்த மதம் இது ரெண்டும் கலகத்துக்கு காரணமா இருக்கிறதுனால இது ரெண்டையும் இல்லாம இருந்துட்டா தேவையில்ல. ஒரே ஜாதி ஒரே மதம் அப்படி இருந்தா தேவையில்ல. நான் இந்த கதை எதுக்காக சொன்னேன், கிரீக் சர்ச்சுன்னு கிறிஸ்துவாளுக்குள்ள மூணு வித்தியாசம் இருக்கு, ஒவ்வொன்றுக்குள்ளே அவாந்தர வித்தியாசம் மூணு இருக்குங்கிறதுக்காக கிரீக் சர்ச்சு கேட்டுக்க மாட்டேன் நீங்க. அதனால அவதான் சிரியன் சர்ச்சுன்னு சிரியன் கிறிஸ்டின் சொல்லுவாலும் நம்ம இந்தியாவில் இருந்தவா அந்த வகுப்பு சேர்ந்தவா தான். அது ரஷ்யாவிலையும் ஜாஸ்தி இந்த கிழக்கு யூரோப்பில் கொஞ்சம் ஜாஸ்தி அது. ஆனால் கேத்தலிக் ப்ரொடெஸ்டன்ட் ரெண்டு தான் கேட்டிருக்கோம் எல்லாரும். அதுக்காக கிரீக் சர்ச்சுன்னு ஒன்று இருக்குங்கிறதுக்காக உதாரணத்துக்காக சொன்ன மூணு ஒரு மதத்திலேயே மூணு மதம் இருக்குங்கிறதுக்காக அந்த கிரீக் சர்ச்சில் எப்படின்னாட்டா பொம்நாட்டில் விடுறது இல்லைன்னு அவன் சொன்னாங்கிறதுக்காக அந்த மாதிரி நம்ம தேசத்துலையும் இருக்குங்கிறதுக்காக ரெண்டு ஒன்று உதாரணம் சொன்னேன். அதுக்காக நடுவில் விடம்னு ஒன்று இருக்குது அந்த இடத்துல நான் போயிருந்தேன் அப்பவும் இல்லைங்கிறதுக்காக சொன்னேன். இந்த பரதனுடைய கோவில்லையும் இருக்குன்னு சொன்னேன். இன்னத்த தளிப்பிரம்பு கோவிலையும் அந்த மாதிரி சிவங்கோவிலையும் எப்படி இருக்கு பரதனுடைய கோவிலையும் எப்படி இருக்குன்னு உதாரணத்து சொன்னார். அது எதுக்காக சொல்ல வந்தேன்னா ஒரு மதத்திலேயே ரெண்டு மூணு பிரிவுகள் இருக்கு, ஒரு மதத்துக்குள்ள ரெண்டு மூணு பிரிவு அநேக பிரிவுகள் இருக்குன்னு சொல்றதுக்கு கிறிஸ்துவ மதத்தில் ரெண்டு மூணு பிரிவு இருக்குன்னு சொல்றதுக்கு புதுசா ஒரு பிரிவு வச்சுன்னா அவன் வந்தான் கதை சொன்னான்னு அந்த கதையை எடுத்தேன். அதுக்காக அவன் சொன்ன மாதிரி பொம்மநாட்டுகளே உள்ள விடாம ஒரு இடம் அப்படி துறவிகளுக்கு தியானத்துக்கு சாதனத்துக்கு அனுகூலமா இருக்குன்னு அவன் சொன்னான். நம்ம தேசத்துலயும் ரெண்டு இடம் அப்படி இருக்குன்னு சொல்ல வந்தேன். அது சொல்றதுக்கு உத்தேசம் என்னன்னுட்டா இப்ப இந்த மாதிரி மதம்ங்கிறது பெரிய மதம் நிறைய இருந்தாலும் சரி அதுகளுக்குள்ள சின்ன மதம் இருந்தாலும் சரி ஒன்றுக்கு ஒன்று சின்ன கலகம் இருந்தாலும் சரி எல்லாம் இது வரைக்கும் ஒரு 1000-2000 வருஷமா ஒரே கலகத்துக்கு தான் காரணமா இருந்திருக்கு. அங்கிருந்து அலெக்சாண்ட்ரியான்னு ஈஜிப்ட்ல ஒரு ஊர் இருக்கு, அந்த ஊரில் அரேபியா தேசத்துலேருந்து துலுக்கா வரப்போ
அங்க ஒரு பெரிய புஸ்தகசாலை இருந்தது, உலகத்துக்குள்ள பெரிய லைப்ரரி ஒன்றது. அங்க துலுக்கு மதத்தை வர வேண்டு அங்கிருந்து சண்டைக்கு வந்துட்டு எல்லாரையும் கொளுத்துண்டு ஒரு ஐக்கு ஒத்துமையோட அங்கிருந்து அடிச்சுட்டு எல்லாரையும் ஒத்துமை பண்ணிட்டு அங்கிருந்து அந்த தேசத்தெல்லாம் அந்த தேசத்துல ஈழத்தில் இருந்த பழைய மதத்தெல்லாம் ஒழிச்சு பாக்கி கிறிஸ்துவ மதத்துலையும் ஒழிச்சு ஒரே துலுக்கு மதமா பண்றதுக்காக வர சமயத்துல அந்த புஸ்தகசாலையை பார்த்தா. இந்த புஸ்தகத்துல எல்லாம் நிறைய பெரிய புஸ்தகசாலையா அநேக ஞானம் இருக்கு, இந்த புஸ்தகசாலையில ஞானத்துக்கு கொடுக்க முடியாத நூல்கள்லாம் இருக்கு அப்படின்னு சொன்னான். சரி, அது குரான்ல இருக்கிற விஷயம் அதுல இருக்கா, குரான்ல இல்லாத விஷயம் அதுல இருக்கான்னு கேட்டான். அங்க இருந்து படை எடுத்துன்னு வரோம். குரான்ல இருக்கிற விஷயம் இருந்தேன். இதே மாதிரி கர்நாடிக் அரசு நடக்கிற காலத்துல கூட துருக்காலும் வெள்ளக்காராலும் சேர்ந்து போறப்போ தஞ்சாவூர் சரஸ்வதி மஹால் லைப்ரரியில தஞ்சாவூர் கூட இப்ப பிடிச்சிட்டு அங்க கொஞ்சம் கலகம் நடந்த காலத்துல முதல்ல சரஸ்வதி மஹாலுக்கு நெருப்பு அப்படின்னு சொன்னான். அப்போ ஒரு பந்தினத்து இருந்தா அவர் ரொம்ப யுக்தியா சமாதானம் பண்ணியவாள அதுக்கு நெருப்பு வைக்காம பார்த்துட்டு இருந்தாரு. இப்ப சமீபத்துல சரஸ்வதி மஹால் ஜெர்னல் நடக்குது கவர்மெண்ட்ல, அதுக்கு சரஸ்வதி மஹால் கிராண்ட் கொடுத்து அதுக்காக வச்சு ஒரு மாதாந்திர ஜெர்னல் ஒன்று போடுறா. அதுல அந்த ஒரு மகாராஷ்டிர பந்த் ஒருத்தர் ரொம்ப யுக்தியா அவள்லாம் கேட்டு அவளை அனுசரிச்சு பேசி அதுக்கு நெருப்பு வைக்காம ரட்சிச்சார். சரஸ்வதி மஹால் இவ்வளவு புத்தகத்தேன்னு ஒரு கதை ஒன்று போட்டு இருந்ததுல. அப்புறம் ஒன்னா எடுத்து காட்டினாரா, இதுல குரான் இருக்கு அப்படின்னாரா, குரானுக்குரிய வியாக்கியானம் இருக்குன்னாரா. அப்புறம் வெள்ளக்காரன் வந்து இது பண்ணாரா, அதுக்கு பைபிள் இருக்குனாரா, பைபிளுக்கு நாலு வியாக்கியானம் இருக்குன்னாரா, ஹீப்ரு பைபிள் இருக்குனாரா. இன்னும் எனக்கு தெரியாது எத்தனையோ பைபிள் இருக்கு இல்லைன்னாரா. நெருப்பி வச்சா அவ்வளவும் போயிடும் அப்படின்னாரா அவர். அதனால பைபிளும் போயிடும் குரானும் போயிடும் அப்படின்னு கொஞ்சம் காட்டி அதில் அஞ்சாறு எடுத்து கொண்டு காட்டினாரா. இது எனக்கு இன்னும் நான் பண்ணிட்டே இருக்கேன் பார்த்துட்டே இருக்கேன், இன்னும் எனக்கு ஆப்பிடாத குரானும் பைபிளும் நிறைய இருக்குது இல்லை அப்படின்னு அஞ்சாறு எடுத்து கொண்டு காட்டினார். சரி, இப்போ நெருப்பிக்கிறது கொஞ்ச நாள் பார்த்து ஒத்தி போட்டுக்கோ அப்படின்ட்டு போட்டுவிட்டா அதுக்கு வந்து ஒத்து போயிட்டா அவன் ராஜ்யம் ஒத்தி போயிட்டு இல்லை அப்படின்ட்டு ஒரு பத்து நாளைக்குள்ள போயிட்டா வருஷம் அப்படின்னு ஒரு கதை ஒன்று போட்டிருந்தார். அந்த மாதிரி இந்த அலெக்சாண்ட்ரியா இது மாத்திரம் அப்படியே நெருப்பு வச்சாயிட்டுது. இந்த மாதிரி இவ்வளவு பெரிய கலகங்களுக்கெல்லாம் காரணமாக இருக்க முடியாது ஜாதியும் மதமும் உலகத்தில் எண்ணத்துக்கு அவசியம் இல்லாத சமாச்சாரம் வச்ச மனுஷன் ஏதோ ஜீவிக்கணும் ஜீவிக்கணும் இருக்கணும் அவ்வளோதானே. இதில் ஜாதின்னு ஒன்று நினைத்துக்கு, ஜாதியை இத்தனை கலகத்துக்கு காரணமாக இருக்க. ஜாதின்னு ஒன்று இருக்கிறதுனால தான் ஒருத்தவங்க தான் ஜாதியை வச்சுட்டு அந்த ஜாதி அடி இந்த ஜாதி அடி அவனை இப்படி ஜாதி அடின்னு ஒரு பேர் சொல்கிறதுக்கு ஒரு காரணமாக இருக்கு. அதனால ஜாதியே இல்லாமல் இருந்தால் தேவையில்லையே. மதங்கிறது அதை காட்டணும் பழசாக இருக்காது. ஜாதி சண்டை கொஞ்சம் சமீபத்து காலத்துல தான் இருக்குது. ஜாதிங்கிறதுக்காக சண்டை உண்டாருங்கிறது இப்போ சமீப காலத்தில் தான் கேட்டிருக்கோம் நம்ம. இது அவளாக தான் உண்டு பண்ணினாலும் இன்னாரும் இப்போ வெள்ளக்காரா இந்த தேசத்தில் ராஜ்யபார மன்றத்தில் என்னென்ன உழக்கலாம்னா ஜாதியை வச்சுட்டு உழக்கலாம்ங்கிறதுக்காக ஆரம்பிச்சு விட்டுவது இல்லை வாஸ்தவமாக ஏற்பட்டது நம்ம இன்னும் தீர்மானம் அப்படி சொல்லி சொல்கிறோம் அப்படி சொல்லுவாங்க நம்மளுக்கு தீர்மானம் சொல்ல வேண்டாம். அதில் வெள்ளக்கார கிளப்பி விட்டு பிறந்தது இன்னும் நீடிச்சிருந்தது இன்னும் கொஞ்சம் அவள் போனதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் சக்தி அதுக்கு ஜாஸ்தி ஆகிருக்கா இல்லை வாஸ்தவத்திலேயே ஜாதியினாலேயே ஏற்பட்ட ஒரு ஜாதி இருக்கிறதுனாலேயே ஏற்பட்ட ஒரு கலகம் அது அப்படிங்கிறது அப்படி ஒன்றா இருக்கட்டும். மதக்கலகங்கிறது வெள்ளக்காரம் பண்ணி விடலை. ஆதி கொண்டு அது இப்போ துருக்காலுக்கும் இந்த பாலஸ்டைனுக்கு எல்லாம் குரூசைடுன்னு எத்தனையோ தரம் போப்புகளில் இருக்கிறவா இந்த கிலாஃபட்டுக்கும் போப்புக்கும் பெரிய சண்டைகள் அந்த நிறைய சண்டைகள் இருக்குது. நம்ம தேசம்லாம் கேட்கவே வேண்டாம். ஒரு கோவிலையாவது ஒரு சுவாமிக்காவது மூக்குக்காவது மூலி இல்லாத கோவிலே காணணுக்கு நமக்கு அது பெரிய மானுமெண்ட்டாக இருக்குது. நம்ம காலத்தில் இருக்குது நம்ம தேசத்துக்கு முடியாத ஒரு சண்டை இது. அதனால் இந்த மாதிரி ஜாதிங்கிறதும் மதங்கிறதும் உலகத்துக்கு இவ்வளவு ஜனங்களுக்கு பிராணிகளுக்கு கஷ்டத்துக்கு காரணமாக இருக்க முடியாது. ஜாதி மதமும் நமக்கு தெரிஞ்சுக்கு இது அவசியமாக. மதத்துக்குள்ள பிரிவு இருக்கு, அதுக்குள்ளேயும் அவாந்திர பிரிவு இருக்குங்கிறதுக்காக என்னவோ அவன் கதை எடுத்தேன். அதுக்காக சொன்னது அதுக்காக தான் அந்த ஊர் இந்த ஊர் மலையாளம் எல்லாம் சிறக்கில்லையா அதை பார்த்து இந்த கதையாக இருக்கட்டும் உபகதையாக இருக்கட்டும்ட்டு இந்த உபகதை பாகவதோட உபகதைகள் மாதிரி உபகதை தவிர இப்போ நான் சொல்கிறதுக்கு ஆரம்பிச்சது மதம் எண்ணத்துக்கு ஜாதி எண்ணத்துக்கு ஜனங்களுக்கு இவ்வளவு கலகங்களுக்கும் இவ்வளவு கஷ்டங்களுக்கும் காரணமாக இருக்கக்கூடியதான ஜாதி மதமும் இது இது ஒன்று இருக்கணுமா இது அடியோடு இது என்ன பிரயோஜனம் இல்லாமல் இது ஒன்று நினைத்துக்கு இருக்கு அப்படின்ட்டு இப்போ எல்லாரும் நம்ம சின்ன மனுஷியாக நோக்கிட்டு சின்ன கடை வச்சுட்டுருக்கிறாள் நோக்கிட்டு நமக்கு பிரதம மந்திரியோ காங்கிரஸில் கூட்டம் நோக்கிட்டு இதுதான் பேசிட்டுருக்க எப்போ பார்த்தாலும் நாமும் கொஞ்சம் பேசணும் தான் நான் மாத்திரம் ஆகிருவோம். எல்லாரும் இதை ஒன்று தான் பேசிகிட்டு இருக்கேன் நிறைய. அதனால் நிச்சயம் என்னத்தையோ பேசுகிறோம் இதே ஒரு நாளைக்கு பேசுவோம் அப்படின்ட்டு
இது அப்படின்னு தோணிச்சு. அதுக்காக என்ன அவங்க உபகதையாக எடுத்தாரு. சரகங்கை அவர் ராமர் இது போட்டார், நேராக பார்த்தேன் அது இருக்குது. இவன் வந்தான், அவன் ஊரில் எப்படி பொங்கநாட்டு இருக்குது, இதெல்லாம் கதையோடு அவனுக்கு தெரியாத விஷயம் எனக்கு சமாச்சாரம் தெரியறது இல்லையோ, அதுக்காக தெரியறதுக்காக இதை சொல்லிட்டேன். எனக்கு அதுக்கப்புறம் சில சந்தேகம் அதுலேயே தோணுச்சு. இப்போ நம்ம தேசத்தில் இருக்கிற ஜாதியினாலேயும் மதத்தினாலேயும் ஏற்பட்ட ஒரு கலகங்களை காட்டிலும் இன்னும் ரெண்டு கலகம் அதுகாலும் பெருசாக இருக்குதுன்னு தோணிச்சுனது. இந்த பாஷை அதுகாலும் பலமாக இருக்கு. இப்போ இந்த ஜாதி கலகத்துக்காக இப்போ நேரு முதல்ல வந்து கோஷிண்டாங்கிறப்ப கூட அவ்வளோ கலகம் ஏற்படலை, சாமான்யமாக போயிட்டு இருந்தது. இந்த பாஷை கலகத்தை பற்றி கோஷிண்டார் நேருங்கிறதுக்காக தான் ரொம்ப பலமாக போயிட்டு இருக்கு. அடுத்த வருஷத்தில் கலகம் ரொம்ப ஜாஸ்தியாக போயிட்டு இருக்கு. அந்த பாஷைய விஷயத்தில் கொஞ்சம் அபிப்பிராய சதம் சொன்னவளை பற்றி கொஞ்சம் கடுமையாக சொன்ன விஷயத்துக்கு தான் ரொம்ப ஜாஸ்தியாக போயிடுச்சு. அதனால் இந்த ஜாதி மதத்தை காட்டிலும் பாஷை இன்னும் கடுமையாக இருக்குது. நம்ம ஊரில் தான் இங்கே பார்த்தோம், இதை நம்ம ஊரில் சொல்போம், இதோ சத்தத்தோடு இருக்கோம். அங்கே பம்பாயம்பாயெல்லாம் காரியத்தோட கையோ இன்னும் கையும் வாங்கியிருந்தாங்க. நம்ம ஊர்களில் சத்தம் இருக்கும், கை அவ்வளோ இருக்காது, கொஞ்சம் சாத்திகமான ஊர் தான் பேர். அங்கே காரியத்தில் ரொம்ப பலமாக இருந்தது அங்கே நான் வடக்க. அதனால் இந்த பாஷை இன்னும் மோசமாக இருக்குது இப்போ, அதுதான் இன்னும் பயமாக இருக்குது பாஷையை வச்சு. நம்ம ஊரில் மாத்திரம் இல்லை, பாகிஸ்தான்லேயே ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிதடி ஆகிட்டுது பாஷையில். அவளுக்கு பங்காளி உருதுன்னுட்டு அவளுக்கும் அவள் துளுக்காளுக்குள்ள ஒத்துமைன்னு பேர், நம்ம தான் ஒத்துமை இல்லை அவள் ஒத்துமை ஜாதின்னு பேர். அந்த ஜாதியிலேயே பங்காளிகளுக்கும் உருதுக்கும் சண்டை வந்து அந்த பாஷை. இங்கே தெற்க போனால் தமிழுக்கும் சிங்களத்துக்கும் நம்ம தேசத்தில் மாத்திரம் இல்லை. அதனால் இந்த ஜாதி மதத்தை காட்டிலும் கடுமையாக இருக்கிறது இப்போ பாஷை தான் இன்னும் இதுவாக இருக்குது. அதனால் ஒருத்தரும் பாஷையே பேசப்படாது, பாஷையை ஒழிச்சிடணும். எல்லாம் ஊமையாக இருந்துட்டாங்கன்னா இந்த கஷ்டம் இல்லை. இந்த பாஷையை காட்டிலும் இன்னும் நமக்கு கடுமையாக இருக்கிறது இப்போ புதுசாக ஒன்றும் ஐடியாலஜின்னு ஒன்றும் இங்கிலீஷ் பாஷையோட தான் அது புரியும், பாக்கிமேருக்கு புரியாது. அதுதான் இப்போ உலகத்துக்கு இல்லை பெரிய சண்டைக்கு காரணம். உலகமே தீப்பு தெரியறது இந்த ஐடியாலஜின்னு ஒன்றும். அது என்னன்னாட்டா, ஜனங்களை பழைய நாளில் சண்டை தேசத்துக்கு தேசம் சண்டைன்னா அந்தூர் ராஜாவுக்கும் இந்தூர் ராஜாவுக்கும் சண்டை அப்படிமா, சோழனுக்கும் சண்டை, பாண்டியனுக்கும் சண்டை, இல்லைனா மலையாளத்துக்காரனுக்கு சண்டை, கொங்குக்காரனுக்கும் சண்டை அப்படின்னு. கொங்கம் படையன்னு இன்னும் மலையாளத்தில் ஒரு உற்சவம் நடக்கிற கொங்கம் வந்து படையெடுத்தானா, கொங்கங்கிறது பாலக்கட்டுக்கு கிழக்கே இருக்கிறது. இந்த கோயம்புத்தூர் ஜில்லாவிற்குன்னு கொங்கன்னு வேறு அவன்னா மலையாளத்தில் வந்து படை வந்து எடுத்தானா கொங்கம் படையன்னு. அது ஒரு பெரிய உற்சவமாக நடத்துகிறா இப்போ மலையாளத்துலலாம். ஒரு ஊர்லேயும் கொங்கம் படையன்னு ஒரு உற்சவம், அவன் வர மாதிரியும் இவன் கத்தி எடுத்துன்னு போகிறது, ஈட்டு எடுத்துன்னு போகிறது, திருப்பி குத்திக்கிறது, குத்திக்கிற மாதிரி நாடகம் போடுறது, இதெல்லாம் மாதிரி. அந்த ராஜா இந்த ராஜா அவன் பாண்டியன் அவனை வந்து கழுத மேலே ஏற்றி ஊரெலாம் சேர்ந்து அவனை கொண்டு அந்த ராஜாவை கொண்டு அவன் அரவணையை அப்படியே இதுவாக பண்ணி பூமியோட பூமியாக இடித்து போட்டு அதிலெல்லாம் வந்து கொட்டை பரப்பி கொட்டை பரப்பிடுவேன்னு இப்போ சொல்ல வழக்கம். கொட்டை பரப்புன்னா அரவணை இடிச்சுட்டு அந்த அரவணை அவன் சிம்மாசனம் இருக்கிற இடத்துல இந்த ஆமண கொட்டை செடிண்ட அந்த கொட்டை செடியை கொண்டு வந்து அதில் இது விடுறான். அவன் அப்புறம் கழுத மேலே ஏறி சுத்த வைக்கிறது. இப்படி தான் ஒரு தேசத்து ராஜா இன்னொரு தேசத்து ராஜா, அது சீமையிலும் சரி நம்ம ஊர்லேயும் சரி துருக்கு தேசத்துலையும் சரி எல்லா ஊர்லேயும் ஒரு தேசத்து ராஜா, ஒரு ஜில்லா ராஜா, இன்னொரு ஜில்லா. இப்போ ராஜா ஜில்லாவில் தான் அநேகமாக ராஜ்யமாக இருக்கும். அந்த நாளில் ரொம்ப அபூர்வம், கொஞ்சம் பெரிய ராஜ்யமாக இருந்தது. அதனால் இந்த ஜில்லா ராஜா அந்த ஜில்லா ராஜாவை இந்த மாதிரி சண்டை போடுறது, சண்டைக்கு போடுறது, யுத்தம் பண்ணுறது அப்படிங்கிற சண்டையாக இருந்தது. நான் நீ எந்த எங்கள் ராஜவம்சம் பெருசு, உங்கள் ராஜவம்சம் பெருசு, நான் சீர்த்திவான் நீ சீர்த்திவான்னு அதோடு இருந்தது. இப்போ அதெல்லாம் காட்டிலும் இப்போ ஜனங்களுக்கு ஜனங்களை எப்படி பரிபாலனை பண்ணுறது, கவர்மெண்ட்டுங்கிறது எப்படி இருக்கிறது, கவர்மெண்ட் பரிபாலனைங்கிறது இந்த மாதிரி தான் ராஜ்யபாரம் இருக்கணும் அப்படின்னு ஒரு கட்சி, இல்லை இந்த மாதிரி தான் ராஜ்யபாரம் இருக்கணும் அப்படின்னு ரெண்டு கட்சிகள் வந்து நின்றுருக்கு. இப்போ ஜாதி இரண்டடியோ வேறு இல்லைன்னு சொல்கிற மாதிரி இப்போ கவர்மெண்ட் உலகத்துக்குள்ள கவர்மெண்ட் சிஸ்டம் ரெண்டில் வந்து துவைத்தம் ரெண்டில் வந்து நிற்கிறது. அமெரிக்காவினுடைய ராஜ்யபாரம் வர சரியா, ரஷ்யா ராஜ்யபாரம் வர சரியா, பாக்கியெல்லாம் ஊராகவே தெரியறது தெரியாது. இப்போ பாக்கியெல்லாம் ஊரா நாடா ஒன்றும் தெரியாது. அவன் ராஜ்யபாரம் பண்ணிட்டு இருக்கிற முறையை அனுசரிக்கிறதா, அதாவது கவர்மெண்ட்டினுடைய சிஸ்டம் இருக்க கம்யூனிஸ்ட் கவர்மெண்ட் தேவையில்லையா, இல்லை அவனவனுக்கு சொத்து ஒரு வீடு ஒரு வாசல் வேணும், குழந்தை குட்டி பொண்டாட்டி புள்ள இது அப்படி வச்சுட்டு அவனவன் இருந்து
ஏதோ அவனுடைய உழைப்பினால அவன் கொஞ்சம் மேன்மைக்கு வர வேண்டியது தேவையா? இல்லை ஒத்தனுக்கும் ஒன்றும் சுதந்திரம் இல்லை, எல்லா ராஜாங்கத்துக்கும் சுதந்திரம், வீடோ குழந்தையோ பொண்டாட்டியோ நிலமோ எல்லாம் கவர்மெண்ட்டுக்கு தான் சொந்தம். அதனால கவர்மெண்ட் ஆறாருக்கு பார்த்து கவர்மெண்ட்டுன்னு அறவத்தான், அவனு ஒரு மனுஷன் தானே, அவன் பார்த்து ஆறாருக்கு சீட்டு கொடுக்குறானோ இவ்வளோ அனுபவிக்கிறாங்கிறானோ அவன் அனுபவிக்க வேண்டியது அப்படிங்கிற தேவையா? இல்லை ஒவ்வொரு கவர்மெண்ட்டும் அவனவனுக்கு அவன் உழப்பினாலே கொஞ்சம் அவன் சம்பாதிச்சுட்டான்னா அந்த சம்பாதிச்சத்தில் அவனுடைய சிரமத்துக்கு சிரமப்பட்டு ஒருத்தன் உழைச்சி சம்பாதிச்சான்னா அதில் அவனுக்கு கொஞ்சம் சுவாதந்திரம் கொஞ்சம் தூரத்துக்கு உண்டு. மொத்தம் கவர்மெண்ட்டுக்கு இருந்தாலும் அதில் இந்த முறை தேவையா, இந்த முறை தேவையாங்கிற சண்டையில் ரெண்டு முறை வந்ததில் பெரிய தேசம் முழுக்க அப்படியே தீப்பத்தி எரியறது. ஒரு நாள் இங்கே சொல்கிறது ஜனங்களே, ஒரு நாள் அங்கே சொல்கிறது, ஒரு நாள் அங்கே போகிறது, ஒரு நாள் ஒருத்தர் ஒருத்தர் சண்டை பிடிச்சிக்கிறது, கொரியாவில் சண்டை, வியட்நாமில் சண்டை, அதில் ஹங்கேரிய சண்டை, இதெல்லாம் இந்த சண்டையை அப்புறம் இவங்க ஜனங்களை இவங்க ஐயா பண்ணிக்கிறதுங்கிறதுக்காக இவன் துபாய்க்கு அனுப்புறது, அவங்க ஐயில் சேர்த்துக்கிறதுக்காக அவங்க இங்கேருந்து கப்பல்கள் அனுப்புறது, இப்படி ஈஜிப்டில் சண்டை, அந்த ஊரில் சண்டை, இந்த ஊரில் சண்டைலாம் என்ன, இந்த ஒரு சண்டையில் கவர்மெண்ட்டினுடைய முறை எப்படி, கவர்மெண்ட்னால சண்டை. அதனால கவர்மெண்ட் இத்தனை நாள் இருந்ததுனால என்ன பிரயோஜனம்னா சண்டை தான் மிச்சம். பாஷையினால சண்டை, கவர்மெண்ட்னால சண்டை. அதனால கவர்மெண்ட்டும் இருக்கக்கூடாது, பாஷையும் இருக்கக்கூடாது, எல்லாரும் ஊமையா இருக்கணும், எல்லாரும் மிருகங்களா இருக்கணும். காட்டு மிருகங்களை கவர்மெண்ட் கிடையாது இல்லையா? அதனால நாம் எல்லாம் கவர்மெண்ட்டே கூடாது, கவர்மெண்ட் இருக்கிறதுனால சண்டை வருது. அதனால ஜாதி இருந்ததுனால எவ்வளவு சண்டை வந்துச்சுது, மதம் இருக்கிறதுனால எவ்வளவு சண்டை வந்துச்சுதுன்னா ஜாதியினாலையும் மதத்தினாலையும் எவ்வளவு சண்டை வந்திருக்கோ உலகத்துல அதை காட்டிலும் ஆயிரம் மடங்கு சண்டை பாஷையினாலையும் கவர்மெண்ட்னாலையும் வந்துருக்குது அப்படின்னு சொன்னா நமக்கு எல்லாம் எல்லாரும் பூமியாக இருக்கணும், எல்லாரும் மிருகங்களாக போகணும், காட்டில் மிருகங்கள் தான் இருக்கணும், மனுஷியாலே இருக்கக்கூடாது அப்படின்னு கடைசியில் தீர்மானம் பண்ணுவோம். இல்லை இல்லை, அது எப்படி இருந்தாலும் ஏதோ அதில் அடிச்சு பிடிச்சிருந்தாலும் அடிச்சு பிடிச்சிருந்தாலும் ஆகணும், ஒரு நிமிஷம் முடிக்கு தான் வந்தாகணும். அதுக்காக பாஷை இல்லாமல் இருக்க முடியும், நம்மளே பாஷை பேசி தான் ஆகணும். சண்டை வந்தால் ஏதோ பார்த்துக்கணும் அதில், அப்படி தான் சொல்கிறான். அப்போ எதனால பாஷைங்கிறது ஒன்று அவசியம், கவர்மெண்ட்டுங்கிறது ஒன்று அவசியம். கவர்மெண்ட்னால சண்டை வந்தாலும், சண்டைங்கிறது ஒரு கெடுதலாக இருந்தாலும் கவர்மெண்ட்டுங்கிறதுனால சில நல்லது இருக்கு, பாஷைங்கிறதுனாலையும் சில நல்லது இருக்கு. நல்ல அபிப்பிராயங்கள்லாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் தெரிவிக்கிறதுக்கு சௌகரியம் இருக்கு. இப்போ நான் ஒரு உபன்யாசம் பண்றோம், ஒரு பாஷை இல்லாமல் அபிப்பிராயங்கள் எப்படி சொல்ல முடியும், சொல்ல முடியாது. ஒரு பெரிய ஒரு தத்துவங்களை சொல்றேன், ஒரு பெரிய ஞான கிரந்தங்கள் இருக்கு, ஒரு பெரிய சாந்த கிரந்தங்கள் இருக்கு, இதனால ஒரு பிரயோஜனம் இருக்கு இல்லையா? அந்த பிரயோஜனத்தினால பாஷை அவசியம்தான். அந்த பாஷைன்னா நாலஞ்சு பாஷை இருக்கு, அஞ்சாறு, ஒரு பாஷை எல்லா உலகத்தையும் இருக்க முடியல. ஒரு பாஷை எல்லா உலகத்திலும் இருக்கணும்னா அதுவும் சண்டை போட்டு தான் பண்ணி ஆகணும். எல்லா ராஜ்யத்தையும் பிடிச்சி ஒத்தம் ஆள்றணும், ஒத்தன் எல்லாரையும் கொலை பண்ணி பண்ற மாதிரி ஒரு வாஷக்காரன் தடியினா இருந்து எல்லாத்தையும் பண்ணினான்னா எல்லாரையும் காட்டில் ஒலி எடுத்துட்டு எல்லா வாஷையும் ஒழிச்சாகணும். அதுக்குள்ள எத்தனையோ உலகம் இருக்கு, உலகத்துல முக்காலாச்சு தீர்ந்து போயிடும், அவனுக்கு சக்தி இருந்தாலும். அந்த மாதிரி நம பார்வதி பதயே. பிரிவாசரணம். அடுத்த நிகழ்ச்சி நித்ய குரு பாதுகா பூஜை. சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வ விக்னோபசாந்தயே. மமோபாத்த சமஸ்த துரிதக்ஷயத்வார ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்யர்த்தம் குரு பிரசாத சித்தியர்த்தம் குரு பிரீத்யர்த்தம் குரு பாத பூஜாம் அத்ய கரிஷ்யே. குரு பிரம்மா குருர் விஷ்ணுர் குருர் தேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நம. அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்த ரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்யமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். எல்லோரும் குருவ பெரிவாளை தியானம் பண்ணிண்டு அர்ச்சனை பண்ணுவோம். அஷ்டோத்திரம் பெரிவா அஷ்டோத்திரம், பல அஷ்டோத்திரங்கள் இருக்கு, அதில் எளிமையா சுலபமா எது இருக்கோ அதை நான் இப்ப சொல்றேன். எல்லோரும் இதை கேட்டுண்டே திருப்பி சொல்ல முடிஞ்சுவா சொல்லி சொல்லி பெரிவாளுக்கு பாதத்தில் ஒவ்வொரு புஷ்பத்தை அர்ச்சனை பண்ணலாம். ஓம் ஸ்ரீ காஞ்சி காமகோட்டி பீடாதீஸ்வராய நமஹ. ஸ்ரீமத் சந்திரசேகரேந்திர சரஸ்வதி குருப்யோ நமஹ.
சந்நியாசாசிரமசிகராய நமஹ, காஷாய தண்டதாரிணே நமஹ, சர்வபீடாபஹாரிணே நமஹ, ஸ்வாமிநாத குரவே நமஹ, கருணாசாகராய நமஹ, ஜகதாகர்ஷண சக்திமதே நமஹ, சர்வசராசர ஹ்ருதயஸ்தாய நமஹ, ஓம் பக்த பரிபாலக ஸ்ரேஷ்டாய நமஹ, தர்ம பரிபாலகாய நமஹ, ஸ்ரீ ஜெயேந்திர சரஸ்வதி ஆச்சார்யாய நமஹ, ஸ்ரீ விஜயேந்திர சரஸ்வதி பூஜிதாய நமஹ, சிவசக்தி ஸ்வரூபாய நமஹ, பக்தாபீஷ்ட பிரதாயகாய நமஹ, பிரம்மண்ய போஷகாய நமஹ, பிரம்ம விஷ்ணு சிவைக்க ஸ்வரூபாய நமஹ, காஞ்சி க்ஷேத்ரவாசாய நமஹ, கைலாச சிகரவாசாய நமஹ, ஸ்வதர்ம பரிபோஷகாய நமஹ, சாதுர்வர்ண சம்ரக்ஷகாய நமஹ, லோகரக்ஷண சங்கல்பாய நமஹ, ஓம் பிரம்மநிஷ்டாபராய நமஹ, சர்வ பாபஹராய நமஹ, தர்ம ரக்ஷக சந்துஷ்டாய நமஹ, பக்தார்பித தன ஸ்வீகர்த்ரே நமஹ, சர்வோபனிஷத் சாரஜ்ஞாய நமஹ, சர்வ சாஸ்திர கம்யாய நமஹ, சர்வலோக பிதாமஹாய நமஹ, பக்தாபீஷ்ட பிரதாயகாய நமஹ, பிரம்மண்ய போஷகாய நமஹ, நானாவித புஷ்பார்ச்சித பதாய நமஹ, ருத்ராட்ச க்ரீடதாரிணே நமஹ, பஸ்மோத்தூளித விக்ரஹாய நமஹ, சர்வஜ்ஞாய நமஹ, சர்வசராசர வியாபகாய நமஹ, அநேக சிஷ்ய பரிபாலகாய நமஹ, மனச்சாஞ்சல்ய நிவர்த்தகாய நமஹ, அபயஹஸ்தாய நமஹ, பயாபஹாய நமஹ, யஜ்ஞ புருஷாய நமஹ, யஜ்ஞானுஷ்டான ருசிப்ரதாய நமஹ, யஜ்ஞ சம்பன்னாய நமஹ, யஜ்ஞ சஹாயகாய நமஹ, யஜ்ஞ பலதாய நமஹ, யஜ்ஞ பிரியாய நமஹ, உபமான ரஹிதாய நமஹ, ஸ்படிக துளசி ருத்ராட்ச ஹார தாரிணே நமஹ, சாதுர்வர்ண சமதிருஷ்டயே நமஹ, ருக்யஜிஸ்ஸாம அதர்வணாதி சதுர்வேத சம்ரக்ஷகாய நமஹ, தக்ஷிணாமூர்த்தி ஸ்வரூபாய நமஹ, ஜாக்ரத் ஸ்வப்ன சுஷுப்தி அவஸ்தாதீதாய நமஹ, கோடி சூரிய துல்ய தேஜோமய ஷரீராய நமஹ, சாது சங்க சம்ரக்ஷகாய நமஹ, அஸ்வகஜ கோபூஜா நிர்வர்த்தகாய நமஹ, குருபாதுக பூஜா துரந்தராய நமஹ, கனகாபிஷிக்தாய நமஹ, ஸ்வர்ண பில்வதள பூஜிதாய நமஹ, சர்வஜீவ மோக்ஷதாய நமஹ, மூக வாக்தான நிபுணாய நமஹ, நேத்ர தீக்ஷாதானாய நமஹ, த்வாதசலிங்க ஸ்தாபகாய நமஹ, கான ரச பிரியாய நமஹ, பிரம்ம ஜானோபதேசகாய நமஹ, சகல கலா சித்திதாய நமஹ, சாதுர்வண்ய பூஜிதாய நமஹ, அநேக பாஷா சம்பாஷண கோவிதாய நமஹ, அஷ்ட சித்தி பிரதாயகாய நமஹ, ஓம் ஸ்ரீ சாரதாமட சுஸ்திதாய நமஹ, நித்யான்னதான சுப்ரீதாய நமஹ, பிரார்த்தனா மாத்திர சுலபாய நமஹ, பாதயாத்திரா பிரியாய நமஹ, நானாவித மத பண்டிதாய நமஹ, ஸ்ருதி ஸ்மிருதி புராணஜ்ஞாய நமஹ, தேவ யக்ஷ கிண்ணர கிம்புருஷ பூஜ்யாய நமஹ, ஸ்ரவணானந்த கத கீர்த்தயே நமஹ, தர்சனானந்தாய நமஹ, அத்வைதானந்த பரிதாய நமஹ, அவ்யாச கருணாமூர்த்தயே நமஹ, சைவ வைஷ்ணவாதி மான்யாய நமஹ, ஸ்ரீ சங்கராச்சாரியாய நமஹ, தண்டகமண்டலூஹஸ்தாய நமஹ, வீணா மிருதங்க சகலவாத்ய நாதஸ்வரூபாய நமஹ, ராமகதா ரசிகாய நமஹ, வேத வேதாங்க ஆகமாதி சகல கலா சதஸ் பிரவர்த்தகாய நமஹ, ஹ்ருதய குஹாஷயாய நமஹ,
சதருத்ரீய வர்ணிதஸ்வரூபாய நமஹ, கேதாரேஸ்வரநாதாய நமஹ, அவித்யாநாசகாய நமஹ, நிஷ்காம கர்மோபதேசகாய நமஹ, லகுபக்தி மார்க்கோபதேசகாய நமஹ, லிங்கஸ்வரூபாய நமஹ, சாலக்ராம சூக்ஷ்மஸ்வரூபாய நமஹ, காலட்யாம் சங்கர கீர்த்திஸ்தம்ப நிர்மாணகர்த்ரே நமஹ, ஜிதேந்திரியாய நமஹ, சரணாகத வத்சலாய நமஹ, ஸ்ரீசைல சிகரவாசாய நமஹ, டமருகநாத வினோதாய நமஹ, விருஷபாரூடாய நமஹ, துர்மத நாசகாய நமஹ, ஆபிசாரிக தோஷஹர்த்ரே நமஹ, மிதாஹாராய நமஹ, மிருத்யுமோசக சக்தியாய நமஹ, ஸ்ரீ சக்ரார்ச்சன தத்பராய நமஹ, தாசானுக்ரஹ காரகாய நமஹ, அனுராதா நக்ஷத்ர ஜாதாய நமஹ, சர்வலோக க்யாதசீலாய நமஹ, வெங்கடேஸ்வர சரண பத்ம ஷட்பதாய நமஹ, ஸ்ரீ மகாத்ரிபுர சுந்தரி சமேத ஸ்ரீ சந்திரமௌலீஸ்வர பூஜா பிரியாய நமஹ, ஸ்ரீமத் சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சத்குரு பரபிரம்மணே நமஹ. குருப்யோ நமஹ, பரமகுருப்யோ நமஹ, பரமேஷ்டி குருப்யோ நமஹ, பராத்பரகுருப்யோ நமஹ, குரு பரம்பராபியாம் நமஹ, குரு பாதுகாபியாம் நமோ நமஹ. அடுத்தது ஊதுபத்தி இருந்தா அதை காமிச்சு தூபம், நெய் தீபம் இருந்தா காமிச்சு அதை நெய் தீபம் தீபம் காமிச்சுட்டு நைவேத்தியம், நைவேத்தியம் வெத்தலைப்பாக்கு பழம் இதுலேருந்து ஆரம்பிச்சு அவளுக்கு எது சௌரியமோ அதுபடி நைவேத்தியம் பண்ணலாம். அதுக்கடுத்தது கற்பூர ஹாரத்தை பண்ணி எல்லோரும் பிரதட்சிண நமஸ்காரம் பண்ணி பெரியவாள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிட்டு எல்லோரும் க்ஷேமமாக இருக்கணும், லோகம் பரம மங்களமாக சௌக்கியமாக இருக்கணும், எல்லோரும் வியாதி வெக்க இல்லாத ஆயுராரோக்கிய ஐஸ்வர்யத்தோட சாந்தம் அமைதியோட ஞான வைராக்கியத்தோட எல்லோரும் நல்லவர்களாக இருந்து நன்மையை அடையணும்னு பிரார்த்தனை பண்ணி இந்த பூஜையை தினம் செய்யலாம். குரு பிரம்மா குருர் விஷ்ணுர் குருர் தேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நம. அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீச்சந்திரசேகர குரும் பிரணமாமி உதான்வகம். சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்யமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். குரு பாத பூஜை நிறைவடைஞ்சது. பெரிவாசரம். திருச்சிற்றம்பலம் நிலை பெருமாறு எண்ணுதியேல் நெஞ்சே நீவா நித்தலும் எம்பிரானுடைய கோயில் புக்கு புலர்வதன் முன் அலகிட்டு மெழுக்குமிட்டு பூமாலை புனைந்து ஏத்தி புகழ்ந்து பாடி தலையார கும்பிட்டு கூத்தும் ஆடி சங்கரா ஜய போற்றி போற்றி என்றும் அலைபுனல் சேர் செஞ்சடையம் ஆதி என்றும் ஆரூரா என்றென்றே அலரானில்லே
தந்தது உந்தன்னை கொண்டது எந்தன்னை சங்கரா ஆர்வலோ சதுரர் அந்தம் ஒன்றில்லா ஆனந்தம் பெற்றேன் யாது நீ பெற்றது ஒன்று என்பால் சிந்தையே கோயில் குண்டயம் பெருமான் திருப்பெரும் துறையுரை சிவனே எந்தையே ஈசா உடல் இடம் கொண்டாய் இதற்கு இளன்வோர் கைமாறே அன்னநடையார் அமுதமொழியார் அவர்கள் பயில் தில்லை தென்னன் தமிழும் இசையும் கலந்த சிற்றம்பலம் தன்னுள் பொன்னும் மணியும் நிறந்த தலத்து புலித்தோல் பியர்க்கிட்டு மின்னின் இடையாள் உமையாள் காண விகிதன் ஆடுமே உடல் நீத்து என்னை ஆண்ட நிகரிலா வண்ணங்களும் சிட்டன் சிவனடியாரை சீராட்டும் திறங்களுமே சிந்தித்து அட்டமூர்த்திக்கு என் அகம் நகவூரும் அமிழ்தினுக்கு ஆலநீழற்பட்டனுக்கு என்னை தன்பார்படுத்தானுக்கே பல்லாண்டு குருதுமே நெஞ்சம் ஈசனை காண்பதே விரும்பி நிரந்தரம் திருவாக்கினில் நிகழ்வது அஞ்செழுத்துமே ஆக ஆளுடைய அம்மை செம்மலர் கைகுவித்து அருளி தஞ்சமாகி அரும் தவம் புரிய தரிப்பரே அவள் தனிப்பெரும் கணவர்
வஞ்சம் நீக்கிய மாவின் மூலத்து வந்து தோன்றினார் மலைமகள் காண. திருச்சிற்றம்பலம். பெரிவா சரணம். பெரிவா வானொலியின் காலை நிகழ்ச்சிகள் இத்துடன் நிறைவடைகின்றன. எமது அடுத்த ஒளிபரப்பு இன்று மாலை இந்திய நேரப்படி 6 மணிக்கு துவங்கும். பெரிவா சரணம்.